Hare Krishna. Hare Krishna, dear all devotees. உங்க எல்லாரையும் இந்த செஷனுக்குள்ள நான் வெல்கம் பண்றேன். Hare Krishna to everybody. இங்க நம்ம எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு கிளாஸ்க்குள்ள நுழைஞ்சோம் அப்படின்னா நம்ம ஒருத்தவங்க விஷ் பண்ணிப்போம், கிரீட் பண்ணிப்போம். இங்க நம்மளோட கிரீட்டிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் நாமாவை சொல்லித்தான் நம்ம கிரீட் பண்ணிக்கிறோம். ஒருத்தவங்க இங்க இருக்கிறவங்க எல்லாருமே யாரு அப்படின்னா டிவோட்டிஸ், கிளாஸ் அட்டெண்டீஸ் எல்லாருமே டிவோட்டிஸ் தான், எல்லாருமே கிருஷ்ண பக்தர்கள். ஓகேவா? ஒன்ஸ் நம்ம பகவத்கீதை படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வந்துருச்சுனாலே என்ன ஆகுதுன்னு அர்த்தம், பகவான் நம்மள அந்த வழியை பாக்குறதுக்கு தூண்டி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சொல்லுவாங்கல்ல, பொதுவாகவே நம்ம ஊர்ல எல்லாம் செய்யுங்க உண்டு, திருப்பதி போகணும் அப்படின்னா பெருமாள் கூப்பிட்டா மட்டும்தான் திருப்பதி போக முடியும்னு சொல்லுவாங்க. சரியா? நம்ம எவ்வளவுதான் பணம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாலும், எல்லா பிரயாண திட்டங்கள் எல்லாம் போட்டு வச்சிருந்தாலும், நாளைக்கே ஃபிளைட்டுக்கு நமக்கு டிக்கெட் கிடைச்சாலும், இல்ல ட்ரெயின் டிக்கெட்டோ இல்ல பை ரோடுவேஸ் நம்ம போறோமோ, எது நம்ம ஆப்ட் பண்றோமோ, ஓகேவா, எது கிடைச்சாலும் கூட பெருமாள் நினைச்சா மட்டும்தான் நம்மளால போய் அவங்களை என்ன பண்ண முடியும், சேவிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்ம கையில எல்லா வசதிகளும் இருந்தாலும் கூட அவங்களோட மனசுங்கிறது இருக்கணும். அதே மாதிரிதான் நம்ம வீட்டுல பகவத்கீதை புக் இவ்வளவு நாளா இருந்திருந்தாலும் கூட அதை எடுத்து படிக்கணும், அது என்னங்கிறது பிரிச்சு பார்க்கணும், அதை நம்மளோட லைஃப்ல வந்து அதை நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்ப வரும் அப்படின்னா, கிருஷ்ணர் நம்மளோட மனசுல நம்மளோட செயல்கள்ல அந்த உணர்வை தூண்டுனா மட்டும்தான். ஓகேவா? சோ இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோட்டிஸ் தான். ஓகேவா? அட்டெண்டீஸ் கிடையாது, எல்லாருமே டிவோட்டிஸ். சோ எல்லாருமே ஒருத்தவங்க எப்படி கிரீட் பண்ணிக்க போறோம் அப்படின்னா ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிறது சொல்றது மூலமா தான். ஓகேவா? ஆல் க்ளோரிஸ் டு பகவான். ஹரே கிருஷ்ணான்னு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆல் க்ளோரிஸ் டு பகவான். நம்ம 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 அவங்களை வந்து புகழறோம்னு அர்த்தம். பகவானை நம்ம வந்து சேவிக்கிறோம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா அவங்களுடைய ஆற்றல்கள், அவங்களுடைய அழகு, அவங்களுடைய வலிமை, அவங்களோட திறமை, அவங்களோட அழகு, அவங்க செல்வம், அவங்க புகழ் எல்லாத்தையும் சொல்லி நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அவங்களை குளோரிஃபை பண்றோம்னு அர்த்தம். சரியா? அப்படி பண்ணணும். அப்படி பண்றது மூலமா என்ன ஆகும் அப்படின்னா பகவானை நம்ம திருப்திப்படுத்த முடியும். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த நம்ம சாட்டிஸ்ஃபை பண்றோம் அப்படின்னாலே அதுக்கு ரெசிப்ரோகேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். வீட்டிலேயே குழந்தைங்கள் இருக்கு, குழந்தைங்களுக்கு வந்து அவங்க கேட்கறது நீங்க வந்து ஒரு சின்ன விஷயம் அடம்பிடிச்சு கேட்கறது எல்லாம் வேண்டாம். டேண்ட்ரம் சம்டைம்ஸ் ரொம்ப டேண்ட்ரம் பண்ணும், அது இல்ல. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க கேட்கறாங்க அப்படின்னா அவங்களை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணி பாருங்களேன். அப்ப அவங்களும் ஒரு சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து அவங்க எப்படி திருப்பி செலுத்துவாங்க அப்படின்னா, ரொம்ப குட்டி குழந்தையா இருந்தா ஓடி வந்து நம்மள ஹக் பண்ணிப்பாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய பசங்களை வளர்ந்தவங்களா இருந்தா தேங்க்ஸ் சொல்ல வேண்டிய இதுவே கிடையாது. பட் அது அவங்க சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அது ஒரு ரெசிப்ரிகேஷன் சிம்பிள். நம்ம கொடுத்ததை நம்ம அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டோம் அப்படிங்கறத அவங்க நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அப்ப இந்த பௌதிக உலகத்துல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இந்த மனுஷாலே இந்த மாதிரி அப்படிங்கும் போது நம்ம பகவானை குளோரிஃபை பண்றோம், பகவானை பத்தின எண்ணங்களோட நம்ம இருந்து நம்ம எப்பவுமே பகவத் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா பகவான் எந்த அளவுக்கு திருப்தி அடைவாங்க, அவங்க எந்த அளவுக்கு அதனால சந்தோஷப்படுவாங்க. அப்ப அவங்க கொடுக்கக்கூடியது எந்த அளவுக்கு ஒரு வேல்யூபிள் விஷயமா நமக்கு இருக்கும். ஓகேவா? சோ அதை எதிர்பார்த்து நம்ம செய்யணும்னு சொல்ல வரல, அப்படி இருக்கிறது நமக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு பார்த்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த பிரயாணத்துல இந்த இந்த ஞானத்தை தேடுற இந்த பாதையில நம்ம தொடர்ந்து முன்னேறி போவோம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பிரேயர்ஸ் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலகே चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणं स्तु। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பகவத்கீதையோட சாப்டர் 1. ஓகேவா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த பிபிடி ஷேர் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு நான் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். இதை ஏன் பகவத்கீதை நம்ம வந்து இதுல பார்க்க போறோம், உண்மை உருவில் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். இது வந்து இஸ்கான்ல நீங்க படிக்கிறதுக்கான ரீசன் என்ன, இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்புறமேட்டு நம்ம we enter into the session. ஓகேவா? हरे कृष्ण. दुर्गा माता जी स्क्रीन करता தெரியுது? Yes Mataji. Okay. Thank you. हरे कृष्ण.
18 நாட்களில் பகவத்கீதை உண்மை உருவில் தெரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? 18 நாள் 18 சாப்டர்ஸ் இருக்கிறதுனால 18 டேஸ் இது. இந்த பகவத்கீதையை வந்து உண்மையா நம்ம தெரிஞ்சுக்கணும், முழுசா அதை படிச்சு அதை பத்தின ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா எந்த ஒரு கோர்ஸா இருந்தாலுமே அதுக்கு ஒரு டைம் பீரியட்னு ஒண்ணு உண்டு பாத்தீங்களா? அது பாத்தீங்கன்னா ஒரு 1 இயர். பகவத்கீதையை நம்ம முழுசா படிச்சு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 1 இயர் தேவைப்படும். நம்ம என்ன இது வந்து பேசிக் லெவல், ஃபர்ஸ்ட் லெவல், ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க போறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க போறோம். அப்ப அந்த ஒரு சாப்டர் நம்ம படிக்க படிக்க நமக்கு வந்து ரொம்ப டீப் நாலேஜ் கிடைச்சிருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்காது. நமக்கு வந்து பேசிக்கா என்னென்ன விஷயங்கள் இதுல சொல்லப்படுமோ அது மட்டும்தான் உங்களுக்கு தெரிய வரும். இதுக்கு மேலேயும் நம்ம படிக்கணும் அப்படின்னா இதுலயே இஸ்கான் மேங்களூர் அவங்களே என்ன செய்யறாங்க அப்படின்னா லெவல் 1, 2, 3 அப் டு 5 வரைக்கும் அடுத்தடுத்த லெவல்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? இந்த செஷன் நீங்க முடிச்சுட்டு இதுக்கான குவிஸ் எல்லாம் முடிச்சு நீங்க சர்டிபிகேட் வாங்கிட்டீங்க, இதை கிளியர் பண்ணிட்டு சர்டிபிகேட் வாங்கிட்டீங்க அப்படின்னா யூ கேன் கோ ஃபார் லெவல் 2. அப்ப இதை விட இன்னும் கொஞ்சம் டீப்பா இந்த ஒரு சாப்டர்ஸையும் பத்தி நம்ம படிக்க ஆரம்பிப்போம். சோ முழுசா தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதையை கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து 1 இயர் ஆகும். பட் 18 டேஸ்ல நம்ம வந்து எந்த அளவுக்கு சுருக்கமா உங்களுக்கு அதோட ஞானத்தை கொடுக்க முடியும், பகவான் நிறைய ஞானங்கள் கொடுத்திருக்கிறாங்க, அது எல்லாத்தையும் சொல்ல முடியுங்கிறத இப்ப நம்ம we just make it try. வெல்கம் டு ஆல். ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் நிறுவனத்தின் நிறுவனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்கதான் ஆச்சாரியா தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவங்கதான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்கான் நிறுவனத்தோட அந்த நிறுவனர். இவங்கதான் ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். இஸ்கான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா that is an expansion ஒன்று இருக்கு. அதுக்கு இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகே, அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். இதுதான் இந்த பக்தி இயக்கத்தை வந்து நிறுவனவங்க ஃபர்ஸ்ட் ஃபவுண்டர் ஆச்சாரிய யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவங்க இப்ப நம்மளோட இல்ல. அவங்களோட பர்பட் பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த கிளாஸ், இந்த செஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்க போறோம். பகவத்கீதைக்கு நிறைய பொருளுரைகள் நிறைய மார்க்கெட்ல கிடைக்கும். நிறைய விதமான பேர் வந்து நிறைய ஆசிரியர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, அதுக்கு விளக்குரை எழுதியிருப்பாங்க. திருக்குறள் அப்படின்னு எடுத்தோம்னாலே திருக்குறளுக்கு பொருளுரை கொடுத்தவங்க நிறைய ஆசிரியர்கள் இருப்பாங்க. பட் சில பேர் என்ன செய்வோம், யாராவது ஒருத்தவங்களோட அவங்களோடது மட்டும்தான் நல்லா இருக்கும், பெஸ்டா இருக்கும், நமக்கு புரியுற மாதிரி இருக்கும், இட் இஸ் வெரி க்ளோஸ் டு அவர் ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. சோ அந்த மாதிரி அந்த ஆத்தரை தேடி போவோம்ல, அதே மாதிரி பகவத்கீதைக்கு வந்து எந்த ஆத்தரை நம்ம வந்து ஈஸியா நம்மளுக்கு கனெக்டிவ் பண்ண முடியும், பகவான் என்ன சொன்னாங்களோ அதை டைரக்டா நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறவங்க யாரு அப்படின்னா இந்த பகவத்கீதை அசிட்டீஸ் கொடுத்த ஏசி பக்தி வேதாந்த பிரபுபாதா அவங்கதான். ஓகேவா? ஏன் அப்படின்னா அவங்க யாருக்கிட்டேருந்து அந்த செய்திகள் வந்தது, அவங்கள அந்த செய்திகளை கொடுத்திருக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களை அவங்க அதுல கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த செய்திகளை கொடுத்தது அவங்களோட குரு. ஓகேவா? அந்த குருவுக்கு யாரு வந்தது அப்படின்னா அவங்களோட குரு கிட்ட இருந்து வந்தது. சோ ஒரு சீர பரம்பரை மூலமா இந்த விஷயங்கள் கடத்தி வரப்பட்டிருக்குது. அப்ப ஆரிஜின் யாரு, ஒரிஜினலா யாரு ஃபர்ஸ்ட் சொன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் சொன்னாங்க. பகவான் கிட்ட இருந்து பிரம்மாவுக்கு வந்தது, வியாசருக்கு வந்தது, நாரதருக்கு வந்தது, தென் வியாசர். இப்படி படிப்படியா ஒரு சீர பரம்பரை வாயிலா கடத்தி வரப்பட்ட அந்த செய்திகள் வந்து நடுவுல ஒரு குருமார்கள்ட்டையா மாறி மாறி வந்து கடைசியா எங்க வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா 32 ஆச்சாரியா இவங்க பிரபுபாதா அவங்கள்ட்ட வந்தது. சோ இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இதுக்கான விளக்க உரை, பொருளுரையோட சேர்த்து விளக்க உரையும் சேர்த்து எழுதியிருக்கிறாங்க. ஓகேவா? பிரபுபாதாவோட விளக்க உரைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்லணும்னு நினைச்சாங்களோ அந்த விஷயங்கள் அப்படியே எக்ஸாக்டா அதுதான் இருக்கும். மத்தவங்க எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அவங்களோட மன கற்பனைகளை எழுதியிருப்பாங்க. ஒரு விஷயத்தையுமே ஒருத்தவங்க வேற வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. என்கிட்ட ஒரு விஷயத்த கொடுத்தீங்கன்னா நான் அதை ஒரு விதமா சொல்லி தருவேன், இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க அதை ஒரு விதமா சொல்லுவாங்க. ஓகேவா? அதுல எந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சில பேர் தன்னோட கற்பனைகள் எல்லாம் சேர்த்து போட்டு ஆடப் பண்ணி அது எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் பாக்குறதுக்கு ஒரு நல்ல அந்த ஒர்க் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லாராலையும் பிரைஸ் பண்ணப்படணும் அப்படின்னு எக்ஸ்ட்ராவெல்லாம் அதுல போட்டிருப்பாங்க. ஓகேவா? அதெல்லாம் இல்லாம ஒரிஜினலா என்ன சொல்லணும்னு நினைச்சிருக்காங்களோ அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது எதுல அப்படின்னா இந்த பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்றது என்ன அப்படின்னா பிரபுபாதா விளக்கோரை எழுதுன இந்த பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படிங்கிற புக்கு தான். ஓகேவா? ஏன் அப்படிங்கிறதுக்கு ரீசனும் நான் சொல்லிட்டேன். பகவான் சொல்ல நினைச்ச அந்த விஷயங்கள் மட்டும்தான் அதுல இருக்கும், யாரோட மன கற்பனைகளும் அதுல ஆடப் ஆயிருக்காது, அவங்களோட அனுமானங்களை அதுல அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன அவங்க கொடுக்கணும், நம்மளுக்கு அதை என்ன வந்து இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்களோ அது மட்டும்தான் அதுல சொல்லப்பட்டிருக்கும். ஓகேவா?
பிரபுபாதா அப்படிங்கிறவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே யாரு கூட இருப்பாங்க அப்படின்னா அசோசியேட்ஸ் கூடவே தான் இருப்பாங்க. இப்ப நம்ம டிவோட்டிஸ் எல்லாருமே நம்ம ஸ்டார்டிங்ல என்ன சொல்லிட்டேன், கிளாஸ் ஸ்டார்ட் ஆனோடனே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே யாரு, நாட் ஓன்லி அட்டெண்டீஸ், எல்லாருமே டிவோட்டிஸ்ன்னு சொல்லியாச்சு. ஓகேவா? ஏன் டிவோட்டிஸ்ன்னு சொன்னோம், நம்ம எல்லாருமே இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கிறோம், ஒரு சத்சங்கம் மாதிரி பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம எல்லாருமே ஒண்ணு கூடி இருக்கிறோம். நம்ம எல்லாருமே இந்த இடத்துல அசோசியேட் ஆயிருக்கிறோம். அசோசியேஷன் இருக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி ஒரு இடத்துல பரப்பணும் அப்படின்னா என்ன தேவை அப்படின்னா அசோசியேஷன் இருக்கணும். ஒரு பக்தர், ஒரு சிறந்த பக்தர் அவங்க பண்ணிட்டு பக்தி பண்றாங்க அப்படின்னா அவங்க மட்டுமே பக்தி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க யாருக்கிட்டயுமே அதை எடுத்துரைக்காம இருக்காங்க. அவங்க வந்து தனக்கு கிடைச்ச அந்த ஒரு ரியல் பிளிஸ் என்னவோ, அவங்க அந்த ஹாப்பினஸ் உணர்ந்திருப்பாங்க, ரியலைஸ் பண்ணிருப்பாங்க. அவங்க அந்த அளவுக்கு பகவான் மேல ஈடுபாடு செலுத்தி அவங்க அதை ரியலைஸ் பண்ணிருப்பாங்க. பட் அதை வெளியில எடுத்துரைக்காம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களோடயே போயிடும். ஆனா என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க தனக்கு என்ன நேர்ந்தது, தான் என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ஆட்படுத்தினாங்க பகவான், அதுக்கு என்ன மாதிரியான ஒரு எஃபெக்ட் எனக்கு கிடைச்சது, நான் எப்படி ஒரு சந்தோஷத்துல நான் இருக்கேன், எப்படி ஒரு ரியலைஸ்டு லைஃப் நான் இப்ப லீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கறத அவங்க வெளியில சொல்றது மூலமா, பிரச்சாரம் பண்றது மூலமா என்ன கிடைக்கும், அவங்களோட அந்த ஹாப்பினஸ்ங்கிறது எல்லார்கிட்டையும் ஸ்ப்ரெட் ஆகும். அதனாலதான் என்ன தேவை அப்படின்னா அசோசியேஷன்ங்கிறது தேவை. ஓகேவா? நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து ஏபிசிடி படிச்சிருப்போம். ஆல்பபெட்ஸ், இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ் A to Z படிச்சிருப்போம். A ஃபார் ஆப்பிள், B ஃபார் பால்னு நமக்கு படிச்சிருப்போம். ஓகேவா? பகவத்கீதை படிக்க வந்துட்டீங்களா? இதுவும் ஒரு செஷனா, இங்கேயும் ஒரு ஸ்கூல் மாதிரி தானே. ஓகேவா? இங்க ஒரு ஏபிசிடி, இங்க நம்ம ஒண்ணு புதுசா படிக்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, A அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ். ஓகேவா? டிவோட்டிஸ் நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பவுமே அசோசியேட்டடா இருக்கணும், ஒரே குரூப்பா இருக்கணும். அப்படி இருக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா பகவானை பத்தி தான் பேசுவோம். நம்ம கேட்கறது, பேசுறது, சொல்றது, படிக்கிறது, அடுத்தவங்க கிட்ட நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு நினைச்சோம்னா கூட அந்த சாதாரண விஷயங்கள்லாம், பௌதிக விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு நம்ம எதை பத்தி சொல்ல ஆரம்பிப்போம் அப்படின்னா நம்ம கத்துக்கிட்ட, தெரிஞ்சுக்கிட்ட, கேட்ட, படிச்ச, பார்த்த இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், பகவான் பத்தின விஷயங்களை மட்டும்தான் சொல்ல ஆரம்பிப்போம். ஓகேவா? அப்ப எது முக்கியம் அப்படின்னா இந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். சோ A ஃபார் அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ். அப்ப B என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புக் ரீடிங். நம்ம வந்து டிவோட்டிஸ் கூட எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாச்சு. எதை பத்தி பேசுவோம், பகவானை பத்தி பேசுவோம். என்ன நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசுவோம். தெரிஞ்சதெல்லாம் எதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம், ஏதோ ஒரு புக்கை பார்த்து படிச்சு தெரிஞ்சுட்டு இருப்போம், இல்ல ஏதோ ஒரு ஆடியோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்போம். சோ புக் ரீடிங் அப்படிங்கிறது ரொம்ப மஸ்ட். என்ன மாதிரியான புக்ஸ் படிக்கணும் அப்படின்னா வேதங்கள்ல சொல்லப்பட்ட கருத்துக்களை தான் நம்ம படிக்கணும். ஓகேவா? அதுல நம்ம புராணங்கள் படிக்கலாம், இதிகாசங்கள் படிக்கலாம், பகவத்கீதையை படிக்கலாம். சரியா? நமக்கு என்ன வருதோ, நமக்கு எதை படிச்சா நமக்கு புரியுதோ அது எல்லாத்தையும் நம்ம படிச்சுக்கிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு ஒண்ணு ஷேர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு டிவோட்டி என்ன செய்வாங்க, அவங்க தான் படிச்ச சில விஷயங்களை நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. சோ என்ன ஆகுது நமக்கு அப்படின்னா ஆடப் ஆகும். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்கிறது நம்ம சொல்றது மூலமா, ஷேர் பண்றது மூலமா 2 விஷயமாகும், 2 நாள் ஆகும். சோ புக் ரீடிங் அண்ட் அசோசியேஷன் ரெண்டும் ரொம்ப மஸ்ட். ஓகேவா? A ஃபார் அசோசியேஷன், B ஃபார் புக் ரீடிங். அதுக்கு சாம்பிளுக்கு தான் சொன்னது பகவத்கீதை, பாகவதம், நிறைய வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் இருக்குது நம்மள்ட்ட. எது உங்களால முடியுதோ அதை எடுத்து நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். படிக்கிறது மூலமா நம்ம வந்து ஞானத்தை விருத்தி பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்ம இப்ப எல்லாருமே எங்க போக ஆரம்பிச்சிட்டோம், ஒரே ரூட், ஒரு டெஸ்டினேஷன், ஒரு கோல், அந்த கோலை ரீச் பண்ண போறோம். அப்ப எல்லாருமே ஒரே பாதையில தான் போகும். இது வரைக்கும் நதிகள் வந்து ஒரு ஓஷன்ல வந்து கலக்குது அப்படின்னா அந்த நதிகள் வேற வேற கிளைகள் எடுத்து வேற வேற பாதையில வந்திருக்கும். பட் ஒரு செர்டைன் பாயிண்ட்டுக்கு அப்புறம் எல்லாமே ஒண்ணு கூடி எங்க போய் இது கலக்க போகுது, அந்த முகத்வாரம் வழியா அது போய் கடலோட தான் ஒண்ணு கலக்கும். கடல், ஓஷன் அப்படிங்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா இங்கே பகவான். ஓகேவா? அப்ப நம்ம எல்லாரும் என்ன அப்படின்னா வேற வேற கிள நதிகள், நம்ம எல்லாரும் எங்க வந்து ஒண்ணு கூடுறோம் அப்படின்னா அந்த ஒரு முகத்வாரத்துல வந்து ஒண்ணு கூடுறோம். அப்ப நம்ம எடுத்துக்க கொள்ற அந்த பாதை அது எதை நோக்கி இருக்கணும் அப்படின்னா அந்த ஓஷன் நோக்கி சீரா போகணும். சீரா போகணும் அப்படின்னாலே நம்மள ரெகுலேட் பண்றதுக்கான சில விஷயங்கள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ரெகுலேட் பண்ற விஷயங்கள் எது அப்படின்னா வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அதனால புக்ஸ் ரீடிங் அப்படிங்கிறது மஸ்ட். சி அப்படின்னா எதுன்னு பாத்தீங்கன்னா சாண்டிங். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சாண்ட் பண்றது. ஓகேவா? மகாமந்திரம் சாண்டிங்கிறது தான் என்ன அப்படின்னா நம்ம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது என்ன அப்படின்னா கலியுகம். ஒரு யுகத்துக்கும் ஒரு யுக தர்மம்னு ஃபாலோ பண்ணப்பட்டிருக்குது. இது எல்லாமே வந்து வேதங்கள்ல இருக்குது. ஓகேவா? இந்த திரேதா யுகத்துல இருக்கவங்க எல்லாம் இதை செய்யணும், துவாபர யுகத்துல இருக்கவங்க இதை செய்யணும், சத்தியுகத்துல இது இருக்கவங்க செய்யணும், அப்புறம் கலியுகத்துல இருக்கக்கூடியவங்க இதை செய்யணும்னு ஒண்ணுத்துக்கும் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரிச்சு கொடுத்திருக்கிறாங்க பகவான். சரியா? அப்ப கலியுகத்துல இருக்கவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம், ஹரிநாம சங்கீர்த்தனத்தை விடாம பண்ணணும். நம்ம பயிற்சி பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரா.
மகாமந்திராவை விடாம சொல்றது மூலமா நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்மள நம்மளே கிளென்ஸ் பண்ணிக்கிறோம். இப்ப குளிக்கிறோம், என்ன ஆகுது, நம்ம மேல இருக்கிற புற அழுக்கு பூரா நம்ம வந்து தூய்மைப்படுத்திக்கிறோம்னு அர்த்தம். அப்ப மனசுல இருக்கிற அழுக்கு, அக அழுக்கு, அந்த களங்கம், அந்த அசுத்தம், அதை எப்படி போக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன பண்ணலாம், மகாமந்திர ஜபத்தை சாண்ட் பண்றது மூலமா. ஓகே, சி ஃபார் சாண்டிங். டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டயட்டி வர்ஷிப். நம்ம பகவானை வழிபடுறோம், பிரார்த்தனைகள் செலுத்துறோம், கோவிலுக்கு போறோம், ஓகேவா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்து மூலமா நம்ம பகவான்கிட்ட சேவை செய்யறோம் அப்படின்னு நினைச்சாலும் நம்ம கண்ணு முன்னாடி எது வந்து நிற்கும் அப்படின்னா பகவானோட அர்ச்சா விக்கிரகம் வந்து நிற்கும். நம்ம ஏன்னா நம்ம எல்லாருமே எதுல பழகி போயிருக்கோம் அப்படின்னா விக்கிரக வழிபாட்டுல பழகி போயிருக்கோம். விக்கிரக வழிபாடுதான் என்ன அப்படின்னா சால சிறந்தது, பகவான் இப்படி இருப்பாங்க, அவங்களோட ரூபம்ங்கிறது இந்த மாதிரியான ரூபம் நம்ம மனக்கண் முன்னாடி வந்து நிற்கும். நம்ம ஒரு கிருஷ்ணா அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிருஷ்ணா எப்படி இருப்பாங்க, காலை ஒரு காலோட ஒரு கால் பின்னிக்கிட்டு இடுப்ப லைட்டா வளைச்சு தலையை லைட்டா சாய்ச்சிட்டு இருப்பாங்க, கையில ஃப்ளூட் வச்சிருப்பாங்க, ப்ளூ கலரா இருப்பாங்க. எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ஏன்னா நம்ம நிறைய இடத்துல அவங்க நம்ம பார்த்திருக்கிறதுனால. சிவபெருமான் அப்படின்னா அவங்க வந்து என்ன மாதிரி உடைய போட்டிருப்பாங்க, புலித்தோல் போட்டிருப்பாங்க, காலை அவங்க பத்மாசனம் போட்டு உட்காந்து கையில சின்முத்திரையோட அவங்க எப்போ தியானத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கும் நம்ம வந்து அவங்களோட அர்ச்சா விக்கிரகத்தை நம்ம பார்த்ததுனால அந்த விக்கிரக வழிபாடை நம்ம தொடர்ந்து பண்ணதுனால நம்மளோட மனக்கண்ணுல வந்து அந்த பகவானை பத்தி நினைச்ச உடனே அவங்களோட உருவம் வந்து நிற்கும். ஓகேவா, சோ உருவ வழிபாடுங்கிறது தான் என்ன அப்படின்னா ஒரு ஆன்மீகவாதிய எந்த இடத்துலயும் தொய்வில்லாம தன்னோட பக்தி பாதையில அவன் போறதுக்கு உருவ வழிபாடுதான். ஓகேவா, ஞானிகள் இருக்காங்க, அவங்க எல்லாம் அருவவாதிகள்னு சொல்லுவாங்கன்னா பகவான்ங்கிறது தோன்றாத ஒரு ஒளி. ஓகேவா, இது ஒரு பிரகாசமான ஒளி தான் பகவான். அவங்கதான் ஒரு பெரும் சக்தி. அவங்கதான் எல்லாருக்கும் என்ன பண்றாங்க, வாழ்வு ரசத்தை கொடுக்குறாங்க. அவங்க மூலமா தான் இங்க இருக்கு பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை கோடி உயிர்வாழிகளும் என்ன அப்படின்னா இந்த ஜீவிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப பகவான்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பிரகாசமான ஒளி அப்படின்னு ஞானிகள் சொல்லுவாங்க. ஓகேவா, அவங்கள எல்லாம் என்னன்னு சொல்லுவோம்னா அருவவாதிகள், இம்பெர்சனலிஸ்ட். பகவானுக்கு உருவம்ங்கிறது கிடையாது, அப்படி அப்படி ஆன்மீகம் பண்றவங்களும் இருக்கிறாங்க. பட் நம்மள மாதிரி டிவோட்டிஸ் என்ன செய்வோம் அப்படின்னா பக்தி பாதையில போகும்போது பக்தியை செலுத்தணும், பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு எது மஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு உருவம் உண்டுங்கிறத ஒத்துக்கிறது, அதுதான் மஸ்ட். அவங்களோட உருவத்தை வச்சு அவங்களோட விக்கிரகத்தை வச்சு வழிபாடு பண்றங்கிறது தான் வந்து என்ன அப்படின்னா ரொம்ப சிறந்த ஒரு வழிபாடு. ஓகேவா, சோ டி ஃபார் டயட்டி வர்ஷிப். அப்படிங்கிறது என்னன்னா ஈட்டிங் பிரசாதம். நம்ம சமைச்சோம்னாலும் அல்ல நம்ம கையில எந்த ஒரு உணவு பண்டம் இருந்தாலும் அதை முதல்ல நம்ம என்ன பண்ணிடணும், கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி பகவானுக்கு அதை நம்ம என்ன பண்ணிடணும், ஃபர்ஸ்ட் அர்ப்பணம் பண்ணிடணும். அர்ப்பணம் பண்ணிட்டு அவங்களுக்கு அதை கொடுத்து விட்டு அவங்களுக்கு அதை ஆஃபர் பண்ணினதை எடுத்து நம்ம அதை உட்கொண்டோம் அப்படின்னா அதுதான் என்ன அப்படின்னா பிரசாதம் ஆயிடுது. நம்மளோட பசிக்காக நம்மளோட ருசிக்காக நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிடுறதுங்கிறது தவறான செயல். எதுவா இருந்தாலும் நமக்கு கிடைச்சது ஒரு பிடி அவலா இருந்தாலும் அதை என்ன பண்ணணும், ஒரு கொய்யப்பழமா இருந்தாலும் என்ன பண்ணணும், பகவான் கிட்ட அதை சமர்ப்பணம் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை நம்ம அந்த உணவா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரசாதம். சோ ஈட்டிங் பிரசாதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா, சோ இந்த ஏபிசிடிஇ இருக்கு பாத்தீங்களா, இந்த அஞ்சும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய பேசிக் விஷயங்கள் இந்த அல்பபெட்ஸ் ஏ பி சி அண்ட் டிஇ. ஓகேவா, இந்த அஞ்சுத்தையும் தொடர்ந்து பண்ணவங்க தன்னோட வாழ்நாள்ல கண்டினியூஸா அதை கடைபிடிச்சிட்டு இருந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதா. அவங்க எப்பவுமே அசோசியேட்ஸ் கூட தான் இருப்பாங்க. அவங்க புக்ஸ் அவங்க எழுதின புக் வந்து 80க்கு மேல புக்ஸ் எல்லாம் அவங்க எழுதி இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து டயட்டி வர்ஷிப் பண்ணாங்க. அண்ட் தென் அவங்க பிரசாதம் தான் எப்பவுமே சாப்பிடுவாங்க. பிரசாதம் சாப்பிடும் போதும் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்ணும்போது அது மேல ஒரு துளசி லீஃப் வச்சுதான் ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் பகவானுக்கு அதை சமர்ப்பணம் பண்ணிட்டு அப்புறம் அதை எடுத்துக்கிட்டாங்க. சோ இந்த எல்லா விஷயங்களும் தொடர்ந்து கடைபிடிச்சவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபுபாதா. நம்ம அவங்களோட வழியில நின்று அவங்கள மாதிரியே நம்மளும் பக்தி செலுத்தணும் அப்படிங்கறத நம்மளுடைய ஒரு சிறு ஆசையா இந்த இடத்துல நம்ம வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இப்ப அவங்க வந்து அந்த வயசுல அவங்களோட 70 இயர்ஸ்ல அவங்க நிறைய சாதனைகள் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட விஷயங்கள் எல்லாமே நம்ம சாதனை இல்ல அதுக்கு மேல இதை வேர்டு போட்டு பேசலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சர்டன் ஏஜுக்கு மேல நம்ம எல்லாம் என்ன ரிட்டையர் ஆயிட்டோம், லைஃப் எல்லாம் செட்டில் ஆயிட்டோம், இனிமேல் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற டயத்துலதான் அவங்க எங்கே போனாங்க அப்படின்னா ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு போனாங்க. அங்க போய் என்ன டூரிஸ்ட் ஸ்பாட்டாவா போனாங்க இல்ல, அங்க போய் அங்க இருக்கிற ஹிப்பி கல்ச்சர்ல இருக்கக்கூடிய அந்த மேலை நாட்டு மக்களுக்குள்ள கிருஷ்ண அந்த உணர்வை வந்து அவங்க ஊட்டுனாங்க. என்னன்னே தெரியாத அந்த மக்களுக்குள்ள நம்மளுடைய கலாச்சாரத்தை அவங்க கொண்டு போய் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட அந்த உணர்வை ஏற்படுத்தி அவங்க எல்லாரையும் என்ன பண்ண வச்சாங்க அப்படின்னா டிவோட்டிஸா மாற வச்சாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த 70 இயர்ஸ்ல அவங்களுக்கு அந்த சக்தி இருந்தது அப்படின்னா அப்ப திடீர்னு அப்ப வந்துடல அந்த விஷயம். அவங்க வந்து பிறந்ததுல இருந்தே அவங்களுக்கு அந்த விஷயம் அந்த ஈடுபாடு, கடவுள் ஈடுபாடு, அந்த பக்தி தொண்டு பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பிறந்ததுல இருந்தே இருந்துட்டு இருந்த ஒரு விஷயம். 5 இயர்ஸ் அவங்க வந்து எங்க பிறந்தாங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்ல அவங்க பிறந்தாங்க.
1896ல அவங்க பிறந்தாங்க. அப்ப பிறந்ததுல இருந்தே அவங்க ஒரு நல்ல பயசான பிராமின் ஃபேமிலில அவங்களோட பிறப்புங்கிறது இருந்தது. அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு வச்ச பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அபயச்சரண். ஓகேவா? அபயச்சரண் அப்படிங்கிறது அவங்களோட பிறப்பால அவங்களுக்கு கிடைச்ச பேருங்கிறது. அவங்களோட 5 இயர்ஸ் இருக்கும் போதே அவங்களோட ஊர் வந்து பூரி ஜெகநாத்ல இருந்து ரொம்ப பக்கம் அப்படிங்கறதுனால அவங்க வந்து ஜெகநாத் பூரியில வந்து என்ன மாதிரியான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நடக்குமோ அது எல்லாத்தையுமே தான் ஊர்ல தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவங்க எல்லாத்தையும் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு உண்டு. ஜெகநாத் பூரியில என்ன நடக்கும் அப்படின்னா ஜெகநாத பெருமாளுக்கு வந்து வருஷா வருஷம் என்ன பண்ணுவாங்க, ரத யாத்திரை பண்ணுவாங்க. ரதம் புதுசா கட்டி ரத யாத்திரை பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டு இவங்களும் தன்னோட அப்பாட்ட என்ன கேட்டாங்க, எனக்கும் ரதம் பண்ணிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், சாரி ஒரு நிமிஷம் காலிங் பெல் அடிக்குது, என்னன்னு பார்த்துட்டு சாரி. மத்தாஜி கொஞ்சம் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சாரி டிவோட்டிஸ், ஹரே கிருஷ்ணா. ஸோ அவங்க வந்து அவங்க அப்பாட்ட கேட்டோன்னா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க ஒரு ரதம் கட்டி தந்தாங்க. அந்த ரதத்துக்குள்ள அவங்களோட மானசீக கடவுள் யாரு, அவங்க கிருஷ்ண பகவானை தான் அவங்க கும்பிடுவாங்க. ஸோ அந்த கிருஷ்ண பரமாத்மாவை அதுல எழுந்தருளை பண்ணி தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவங்க வந்து அந்த 5 வயசுலயே அட் ஏஜ் ஆஃப் 5 இயர்ஸ் அவங்க என்ன பண்ணாங்க, ரத யாத்திரை அவங்களோட ஊர்ல அவங்க நடத்தி காமிச்சாங்க. அதோட இல்ல, அவங்க வந்து படிப்புல ரொம்ப கெட்டிக்காரங்களா இருந்தாங்க. நிறைய படிச்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நிறைய லாங்குவேஜஸ் தெரியும். சான்ஸ்கிரிட், இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப வெல்வெஸ்டா இருந்தாங்க. அவங்க அதுல வந்து பெங்காலில ரொம்ப வெல்வெஸ்டா இருந்தாங்க. ஏன்னா அது அவங்களோட சொந்த பாஷைங்கிறதுனால. ஓகேவா? சோ அவங்க தான் படிச்ச கல்வியை வந்து உபயோகப்படுத்தணும், அடுத்தவங்களுக்கு அதை வந்து சொல்லி தரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகள் எல்லாம் அவங்க நடத்தினாங்க. ஓகேவா? அதுல வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட புலமை, ஆங்கில புலமை அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அப்புறம் அது கூடவே என்ன இருந்தது அப்படின்னா ஆன்மீக உணர்வு ஜாஸ்தியா இருந்தது. அந்த ஆன்மீக உணர்வை வந்து அவங்க தன்கிட்ட வெளிக்காட்டணுங்கிறதுனாலதான் அந்த ஆன்மீக சொற்பொழிவுகள் நிறைய நடத்தினாங்க. அந்த டயத்துல அவங்க வந்து தன்னோட குருவை அவங்க சந்திச்சாங்க. அவங்களோட குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். ஓகேவா? அவங்க அந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளை வந்து அவங்க 1922ல அவங்க அவங்க பிறந்தது 1896. 5வது வயசுல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ரத யாத்திரை பண்ணாங்க. அதுல இருந்து அவங்களோட 26வது வயசுல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா தன்னுடைய குருவை அவங்க சந்திச்சாங்க. குருவை வந்து அவங்களோட லைஃப் டைம்ல வந்து அவங்க எத்தனை தடவை சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்லி 3 or 4 டைம்ஸ், அவ்வளவுதான். ஓகேவா? பட் குருவானவங்க அவங்கள மீட் பண்ணும் போதே அவங்க சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ இங்கிருந்து மேலை நாடுகளுக்கு சென்று அங்க இருக்கிற மக்கள் கிட்ட கிருஷ்ண உணர்வை பரப்புறது மூலமா அவங்க எல்லாரையும் ஆன்மீகத்துக்குள்ள நீ கொண்டு வரணும். ஓகேவா? இங்க இங்க எப்படி, அதாவது இந்தியாக்குள்ள நம்ம என்ன மாதிரியான ஒரு உணர்வுல இருக்கிறோம், ஆன்மீக உணர்வுல இருக்கிறோம், பகவானை பத்தின எண்ணங்கள் இங்க எந்த அளவுக்கு நம்ம உண்டு பண்றோமோ அதே அளவுக்கு மேலை நாடுகள்லயும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அங்க இருக்கிற மக்களுக்குள்ளேயும் நம்ம என்ன செஞ்சாகணும் அப்படின்னா அந்த உணர்வை தட்டி எழுப்பணும். அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கிருஷ்ணா டிவோட்டீஸா நீ மாத்தணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அவங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து 64 கௌடிய மடங்களை நிறுவனவங்க. அவங்களும் மிகப்பெரிய ஆச்சாரியா. அவங்க வந்து கௌடிய மரங்கள் அப்படிங்கிறது வந்து அங்க பெங்காலிஸ்ல அந்த அந்த டயத்துல வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஓகேவா? வைஷ்ணவா அவங்க எல்லாருமே எதுல இருப்பாங்க அப்படின்னா இந்த கௌடிய வைஷ்ணவா கௌடிய கலாச்சாரத்துலதான் இருப்பாங்க. அந்த மாதிரி மடங்கள் 64 மடங்களை நிறுவனது அவங்க. அவங்க கிட்ட இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா தீட்சையை வாங்கிக்கிட்டாங்க. 1933ல பிரபுபாதா அவங்க வந்து தீட்சை வாங்கிக்கிட்டாங்க. தீட்சை வாங்கின உடனேயே அவங்க முதல்ல செஞ்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதைக்கு பொருளுரை எழுதினாங்க. பகவத்கீதைக்கு அவங்க பொருளுரை எழுதுறாங்க அப்படின்னாலே அவங்க வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின அந்த ஒரு எண்ணங்கள் அவங்களோட மனசுல அதிகமாயிட்டே இருக்குது. அவங்க பகவத் தொண்டு பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த அவங்க வந்து வெளிக்காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ அவங்களோட தன்னுடைய வாழ்க்கையில வந்து என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தன்னை கொண்டு வந்துடுறாங்க. 1947ல இந்த மாதிரி அவங்க கம்ப்ளீட்டா டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால 1947ல என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு பக்தி வேதாந்தா அப்படிங்கிற அந்த ஒரு பட்டத்தை கௌடிய மடம் அவங்களுக்கு தருது. அது வரைக்கும் அபயச்சரண் அப்படின்னு அழைக்கப்பட்டவங்க அதுல இருந்து ஏசி பக்தி வேதாந்தா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. எதனால அப்படின்னா அவங்க ஆன்மீக சொற்பொழிவு பண்றது மூலமாவும் நிறைய புக்ஸ் எழுதுனது மூலமாவும் பகவத்கீதைக்கு விளக்குரை எழுதுனது மூலமாவும் அவங்க தன்னை வந்து என்ன பண்ணிக்கிட்டாங்க, அந்த இடத்துல வந்து தன்னை முன்னாடி வச்சுக்கிட்டாங்க. அதாவது பக்தி தொண்டுல அவங்க எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க அப்படிங்கறத அவங்க வெளிக்காமிச்சதுனால he was awarded பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு அவங்களுக்கு வந்து என்ன கிடைச்சது அப்படின்னா ஒரு அவார்டு ஒண்ணு கிடைச்சது. 1950ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வானப்பிரஸ்தம், 50வது வயசுல அவங்க வந்து வானப்பிரஸ்தம் எடுத்துக்கிட்டாங்க. வானப்பிரஸ்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா
ரிட்டையர்மெண்ட் ஃப்ரம் ஃபேமிலி லைஃப் தான், அது துறவரம் கிடையாது. ஃபேமிலி லைஃப்ல இருந்து அவங்க தன்னை ரிட்டையர் பண்ணிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கம்ப்ளீட்டா இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவுகள், அப்புறம் புக்ஸ் எழுதுறது, அப்புறம் விளக்கோரைகள் எழுதுறது, வேத வேத குறிப்புகள் எல்லாத்துக்கும் அவங்க வந்து பொருளுரை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க தன்னை அதிகமா ஈடுபட்டுக்கிட்டதுனால குடும்பத்துல அவங்களுக்கு நேரத்தை செலவிட முடியல. அதனால வானப்பிரஸ்தம் ஏத்துக்கிட்டாங்க. வானப்பிரஸ்தம்ங்கிறது ஒரு மனுஷனோட லைஃப் ஸ்பேன்ல வந்து தேர்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா வானப்பிரஸ்தம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், அடுத்தது கிரகஸ்தன், அடுத்தது வானப்பிரஸ்தம், அடுத்தது சந்நியாசம். ஓகேவா? 3வது ஸ்டேஜ் இந்த வானப்பிரஸ்தம்ங்கிறது. வீட்டுல இருந்துட்டே இதை பண்ணலாம். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துவாரகாக்கு போயிட்டாங்க. துவாரகால போய் அங்க ஒரு கோயில்ல தங்கிக்கிட்டு டெய்லி டைட்டி வர்ஷிப் பண்ணிக்கிட்டு பகவானுக்கு தன்னால முடிஞ்ச சேவைகள் எல்லாத்தையும் அவங்க செஞ்சுக்கிட்டு, அது கூடவே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா பகவத் தொண்டுகளும் பண்ண ஆரம்பிச்சாங்க. டைட்டி வர்ஷிப்போட இல்லாம டிவோஷன் சர்வீஸ் நிறைய பண்ணாங்க. நிறைய பேருக்கு அவங்க ஆன்மீக போதனைகள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஹரே கிருஷ்ணா. இது நடந்துட்டு இருக்கும் போதே அவங்க வந்து அதுல இருந்து ஒரு 9 இயர்ஸ்ல 50ல அவங்க வந்து வனப்பிரஸ்தம் ஏத்தாங்க. 59ல அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சன்னியாசம் ஏத்துக்கிட்டாங்க. பியூர் கம்ப்ளீட் சன்னியாசம். சன்னியாசம் ஏத்துக்கிட்டோம்னா அவங்க செஞ்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகவதத்துக்கு விளக்க உரை. ஓகேவா? பகவத்கீதைக்கு வந்து அவங்க வந்து ஆஃப்டர் கெட் தீக்ஷா வாங்கினோன்னா பகவத்கீதைக்கு அவங்க பொருளுரை எழுதினாங்க. இப்ப சன்னியாசம் துறவரம், சன்னியாசம்னா என்ன அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில இருந்து கம்ப்ளீட்டா அவங்க தன்னை விடுவிச்சுக்கிறதுன்னு அர்த்தம், துறவரம் மேற்கொள்றதுன்னு அர்த்தம். அப்ப அவங்க எழுதினது என்ன அப்படின்னா 18,000 ஸ்லோகங்கள் கொண்ட அந்த பாகவதத்துக்கு விளக்க உரையை அவங்க எழுதினாங்க. அடுத்தது 65ல அவங்க வந்து யுஎஸ்க்கு பிரயாணம் பண்ணாங்க. ஓகேவா? யுஎஸ்க்கு பிரயாணம் பண்ணது யாரோட வேண்டுகோளின்படி, யாரோட வேண்டுகோள்னு சொல்ல முடியாது, யாரோட அறிவுறுத்தலின்படி அப்படின்னா அவங்களோட குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொன்னதுனால. அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, மேலை நாடுகளுக்கு நீ போய் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட கிருஷ்ண உணர்வை நீ பரப்பணும். அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, 1965ல யுஎஸ்க்கு அவங்க கப்பல் ஏறி போனாங்க. அந்த கப்பல் என்ன அப்படின்னா ஜலதூதா. அது வந்து ஒரு சரக்கு கப்பல், கார்கோ ஷிப். அது மனுஷனா கொண்டு நம்ம எல்லாம் போற ஷிப் கிடையாது அது. அந்த மாதிரி ஒரு சரக்கு கப்பல்ல அவங்க ஏறி அதுல போறாங்க. அவங்க கையில அப்ப வந்து 40 ரூபாய் விட கம்மியா தான் இருந்தது அவங்க கையில. அட் த ஏஜ் ஆஃப் 70 இயர்ஸ். யோசிச்சு பாருங்க, அந்த டயத்துல நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம், ரெஸ்ட் எடுத்துட்டு வீட்டுல மெடிசன்ஸ் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்போம். ஓகேவா? பட் அவங்க பிரயாணம் பண்றாங்க. அங்க அவங்களை அக்காம்பனி பண்றதுக்கோ, அங்க அவங்களுக்கு வேணுங்கிற வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கோ யாருமே கிடையாது. அங்க போய் இறங்குனா அவங்க யாரை மீட் பண்ண போறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு, அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து செஞ்சு கொடுக்கறதுக்கான ஆளுகள் யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு அவங்க அங்க போறாங்க. ஓகேவா? அப்ப போகும்போது அவங்களுக்கு நிறைய சிக்னஸ் வருது. அவங்களுக்கு வந்து கார்டியக் அரெஸ்ட் கூட அந்த இடத்துல வருது அவங்களுக்கு. அதையும் மீறி அவங்க இது எல்லாத்தையும் விடாப்பிடியா ஒரு முயற்சியோட அதை அங்க போறாங்க அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா பகவானோட அந்த பக்க பலம் அவங்களுக்கு இருந்ததுனாலதான். போயிட்டு நியூயார்க்ல போய் அந்த ஷிப் லேண்ட் ஆகுது. இறங்கி அவங்க போன இடம் ஒரு பார்க். அந்த பார்க்ல உட்காந்துட்டு அவங்க கையில அங்க இருந்து கொண்டு போனது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வாசிச்சுக்கிட்டு அவங்க சொன்னது என்ன அப்படின்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான். மகாமந்திர ஜபத்தை விடாம அங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. பார்க்ல புதுசா ஒருத்தவங்க உட்காந்து நெத்தியில இந்த மாதிரி ஒரு திருமண் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க சொல்ற அந்த மகாமந்திரத்தோட அந்த ஓசை, அந்த ஒலி, அந்த நாதம்ங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா பாக்குறவங்கள ஈர்க்கிற அளவுக்கு இருக்குது. சோ சில பேர் அட்ராக்ட் ஆகி அவங்கள்ட்ட வராங்க. அந்த மாதிரி 1, 2, 4, 8ன்னு டிவோட்டிஸ் என்ன ஆகுது, அவங்கள்ட்ட நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கிறத கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த அசோசியேஷன் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பில்டப் ஆகிக்கிட்டே போகுது. சோ நிறைய மக்கள் பெரும் கூட்டமா அந்த இடத்துல கூட ஆரம்பிச்சிடுறாங்க. இது மூலமா அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கிட்டையும் கிருஷ்ண உணர்வு அவங்களால ரொம்ப ஈஸியா பரப்ப முடியுது. சோ அப்படி மேலை நாடுகள்ல இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் கல்ச்சருக்குள்ளேயே என்ன பண்ண முடியுது, ஒரு பெரும் தாக்கத்தை அவங்களால உண்டு பண்ண முடியுது. சோ அங்க வச்சுதான் அவங்க என்ன செய்யறாங்க, இந்த இஸ்கான ஃபவுண்ட் பண்றாங்க. ஓகேவா? இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிறது எங்க வச்சு முதல்ல தொடங்கப்பட்டது அப்படின்னா யூஎஸ்ல வச்சுதான். 1966ல அவங்க வந்து 11 வருஷம் கழிச்சு அவங்க போனதுல இருந்து 11th இயர் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் இயர் 65ல அவங்க போறாங்க. 66ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இஸ்கான ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகேவா? 77 அவங்க இறந்துடுறாங்க. அந்த 12 வருஷ காலத்துல அவங்க வந்து இந்த 108 கண்ட்ரீஸ்க்கு மேல 6 கண்டங்கள்லயும் 108 நாடுகளுக்கு மேல அவங்க சுற்றுப்பிரயாணம் பண்ணிருக்கிறாங்க. 14 முறை பண்ணிருக்கிறாங்க. இந்த 12 வருஷ காலகட்டத்துல அவங்க இந்த உலகத்தை எத்தனை தடவை சுத்தி வந்திருக்கிறாங்க அப்படின்னா 14 முறை சுத்தி வந்திருக்கிறாங்க.
14 முறையில எத்தனையோ கண்ட்ரிஸ் அவங்க போயிருக்காங்க. எத்தனையோ மக்களுக்கு அவங்க அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. எத்தனையோ இடத்துல அவங்க தன்னோட கோயில் இந்த இஸ்கான் டெம்பிள் அவங்க நிர்மாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்தியாலயும் பல்வேறு சிட்டிஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்கான் கோயில்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் ஃபவுண்டர் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பிரபுபாதா அவங்கதான். அவங்களுக்கு நம்மளோட நமஸ்காரத்தை நம்ம நிச்சயமா சமர்ப்பிச்சுக்கணும். ஓகேவா? அவங்க அந்த மேலை நாடு கல்ச்சர்ங்கிறது எப்படி இருக்கும் அதுலயே ஊறி போனவங்க. அந்த மக்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு கிருஷ்ண உணர்வை எழுப்புறது, தட்டி எழுப்புறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான காரியம். அதை அவங்க பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அவங்க போட்ட அந்த முயற்சி, அவங்க போட்ட அந்த விடாமுயற்சிங்கிறது தான் மிக ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா இருக்கும். அந்த விடாமுயற்சிக்கு பக்கபலமா என்ன இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க யார் மேல கொண்டிருந்த நம்பிக்கை, அந்த ஸ்ரத்தா அப்படின்னா பகவான் மேல அவங்க வச்சிருந்த நம்பிக்கை. அப்புறம் அவங்க குரு அவங்க சொல்லிட்டாங்க. ஓகேவா? குரு சொன்னா அந்த சீடன் என்ன பண்ணி ஆகணும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அதை கொண்டு வந்தாகணும். அந்த ஒரு விஷயத்துல அவங்க என்ன நம்ம எல்லாருக்குமே அவங்க என்ன ஒரு இன்ஸ்பயர்டு பர்சனா இருக்கிறாங்க, ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறாங்க. அவங்க அவங்க பகவானோட தொண்டை செய்யணும் அப்படின்னு அவங்களோட மனசால மட்டும் நினைக்கல, பகவானோட துணையும் இருந்தது. அவங்களோட குரு சொன்ன அந்த ஒரு கட்டளையின் பேர்ல அவங்க அந்த வயசுக்கு அவங்க போறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி முடிச்சுட்டு அவங்க கடைசியா நம்மள நவம்பர் 14, 1977ல நம்ம எல்லாரையும் விட்டு அவங்க போயிடுறாங்க. ஹி பாஸ்ட் அவே. இந்த பீரியடுக்குள்ள இந்த 11 இயர்ஸ்க்குள்ள அவங்க எத்தனையோ புக்ஸ் எழுதியிருக்காங்கன்னு சொன்னோம். மோர் தென் 80 புக்ஸ் அவங்களால எழுதப்பட்டிருக்குது. ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் பயணங்கள்னு பார்த்தோம்னா 65ல இருந்து 77 வரைக்கும் 12 முறை உலகம் முழுவதும் 25 நாடுகளுக்கு சென்று ஹரே கிருஷ்ண நாமத்தை பரப்புரை செய்துள்ளார். அவங்க அத்தனை கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கிறாங்க. இவ்வளோ கண்ட்ரீஸ்ல 108 கண்ட்ரீஸ்க்கு மேல இப்போதைக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இஸ்கான் கோவில்கள் இருக்குது. இது நம்ம ஊர்ல இந்தியால மங்களூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கக்கூடிய டைட்டிஸ் இவங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம படிச்சுட்டு இருக்கிறது, நம்ம இந்த பகவத்கீதையை படிக்கிறது யார் மூலமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இஸ்கான் மங்களூர் மூலமா தான். இவங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்கிற இந்த ஜூம் மீட்டிங்ல தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிருக்கிறோம் அப்படின்னா ஜாயின் ஆயிட்டு இந்த பகவத்கீதை அப்படிங்கிற இந்த ஞானத்தை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? சோ அங்க இருக்கக்கூடிய டைட்டிஸ் ராதா கோவிந்தா டைட்டிஸ் இவங்க தான். இவங்களுக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம செலுத்திட்டு நம்மளோட செஷனுக்குள்ள போகலாம். இது அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் அப்படிங்கறத இந்த அட்ரஸ் தான் கொடுத்திருக்கிறாங்க. ராதா கோவிந்தா கோவில் மங்களூரில் அமைந்துள்ளது. அதோட முகவரி கொடுத்திருக்கிறாங்க. கோவில் தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா HG நாமனிசுதாஸ், NND பிரபுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நாமனிசுதாஸ் பிரபு அவங்க இதை கொடுத்ததுனால, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கிரியேட் பண்ணி கொடுத்ததுனாலதான் நம்ம எல்லாருமே நம்மளால இந்த பகவத்கீதையை புரிஞ்சுக்க முடியுது. படிக்கணும், அதை படிச்சு அந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னா இந்த ஜூம் மூலமா நம்ம எல்லாரையும் ஒண்ணு கனெக்ட் பண்ணதுதான். ஓகேவா? இந்த கனெக்டிவிட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன கிடைக்காது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஓகேவா? ஏன்னா எல்லாருக்கிட்டுமே புக் இருக்கு, இந்த புக் ஷாப்ல புக் இருக்கு, நம்ம வாங்கிக்கலாம். பட் நமக்கு என்ன வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அசோசியேஷன் கிடைக்காது. நம்மளே வாங்கி நம்மளே தான் படிச்சுக்க முடியும். அசோசியேஷன் இருந்தா மட்டும்தான் நம்மளால இன்னும் கொஞ்சம் கிளியர் கட்டா நம்மளோட ஐடியாஸை நம்மளால என்ன பண்ண முடியும், வெளிப்படுத்த முடியும். அடுத்தவங்களோட விஷயங்கள், அவங்களோட ரிலேஷன் எப்படி இருக்குங்கிறத அவங்க ஷேர் பண்ணாங்கன்னா அதுல இருந்து நமக்கு என்ன தேவையோ அதுல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? சோ இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நம்ம NND பிரபு அவங்களுக்கு நம்மளோட தேங்க்ஸை ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்கிறோம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது ஒரு ஆன்மீக அகராதி. இவங்க சொல்லியிருப்பாங்க, மகாத்மா காந்தி சொல்லியிருப்பாங்க, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு. எந்த ஒரு விஷயத்துக்காக எடுத்து பார்த்தோம்னாலும் இது என்ன கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கும். ஓகேவா? ஏதோ ஒரு ரீசன் இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது எதனால, அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா நம்ம இந்த புக்கை எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதுல சொல்யூஷன் கிடைக்கும். இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். இது ஒரு மொமெண்டம் கொடுக்கக்கூடிய புக்ஸ். நிறைய பேர் இதை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ சயின்டிஸ்ட் எல்லாரும் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையோட இந்த ஒரு இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட். அதாவது கீதையை படிக்கிறது மூலமா நமக்கு என்ன மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குதுன்னு சொல்லுவோம்ல, அது எல்லாம் கிடைச்சத நிறைய பேர் ரியலைஸ் பண்ணதை ஷேர் பண்ணியிருக்காங்க. கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காங்க. ஐன்ஸ்டைன் கிரேட் சயின்டிஸ்ட், அவங்க எவ்வளவோ நம்பர் ஆஃப் இன்வென்ஷன்ஸ் பண்ணவங்க. அவங்க சொன்னது, நான் கண்டுபிடிச்சது எதுவுமே என்ன அப்படின்னா ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்குது. ஏன்னா பகவான் இவ்வளவு கோடி பிரபஞ்சத்தை அவங்கதான் படைச்சிருக்கிறாங்க. படைச்சதோட இல்லாம அது எல்லாத்தையும் அவங்க அதை எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ! சரியா? இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளோட சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. எப்படி படைச்சார் அப்படிங்கிறதே நமக்கு சிந்தனைக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்குது. ஸோ மீதி எல்லாமே இதுல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதமிஞ்சியதாக தெரிகிறது. ஓவர்வெல்ம்டு ஓகேவா? ஸோ அப்ப ஐன்ஸ்டீன் வந்து நம்ம நினைச்சிட்டு இருப்போம். நம்ம சயின்டிஸ்ட் அவங்க வந்து அவ்ளோ இன்வென்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹி இஸ் வெரி கிரேட் அப்படின்னு நினைப்போம். பட் அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தான் பண்ணுனதெல்லாம் எதுவும் இல்லை. அத மிஞ்சின பல விஷயங்கள பகவான் குடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்களோட ரியலைசேஷன் இருக்குது. மாதாஜி, இஸ்கானின் பகவத்கீதை உண்மை உருவில் ஏன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், எஸ் மாதாஜி. மாதாஜி, ஸ்லைட்ல மிடில்ல வந்து ஒரு பாப் விண்டோ வந்திருக்கு மாதாஜி. அத ரிமூவ் எஸ் பண்ண மாதாஜி. முடியும். அத கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்க மாதாஜி. போயிடுச்சா? எஸ் மாதாஜி. தேங்க் யூ. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இஸ்கானின் பகவத்கீதை உண்மையில் ஏன்? இது வந்து நம்ம பகவத்கீதை ஸ்டார்டிங்லயே சொன்னேன். பகவத்கீதைய வந்து நம்ம வந்து ஏன் இஸ்கானோட இந்த புக் படிக்கிறோம்? ஆஸ் இட் இஸ் ஏன் படிக்கிறோம்? அப்படிங்கிறதுக்கு நான் முன்னாடியே சொன்னேன். சீட பரம்பரை மூலமா வந்தது அது. இப்ப நம்ம வந்து ஒரு நம்மளோட ஃபோன சார்ஜ் போடுறோம். சார்ஜர் வந்து கொண்டு போய் பிளக் பாயிண்ட்ல போடுறீங்க. இந்த எண்டுல வந்து நம்ம மொபைல்ல நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம். ஸோ அந்த சார்ஜிங் பாயிண்ட் வந்து நம்ம கரெக்ட்டா போட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா, மொபைல் வந்து சார்ஜ் ஆக போகுது. நடுவுல இந்த கேபிள்ல வந்து ஏதாவது ஒரு டிஸ்கனெக்ட் ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மொபைல் என்ன ஆகாது, சார்ஜிங் ஒழுங்கா நடக்காது. மொபைலும் கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வழி சில டைம்ஸ் இருக்கு. ஓகேவா? அதுதான் இங்க. நம்ம பகவான் என்ன சொல்லணும்னு நினைச்சாங்களோ, அது எல்லாத்தையும் கரெக்ட்டா கடத்திட்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழி வழியா வரக்கூடிய இந்த சீட பரம்பரை மூலமா வந்ததுன்னா மட்டும் தான், அந்த ஒரிஜினல் வந்து எந்த விதமான எந்த ஒரு எக்ஸ்ட்ரா விஷயங்களும் அதுல ஆட் ஆகாம நமக்கு அதே திங் வரும் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்படி இல்லாம நடுவுல அது கட்டாய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? வேற வேற ஒருத்தவங்க எழுதுனது அப்படின்னா, அவங்களோட மனக்கற்பனைகள் அதுல ஆடப் ஆயிருக்கும். அப்ப அந்த ஒரிஜினாலிட்டி போயிடுங்கிறத முன்னாடியே நம்ம சொன்னோம். உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி சேதமடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. சரியா? இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. எப்ப தொடர்பு வரும்? அந்த டிசிப்ளிக் சக்சஷன் இருந்தா மட்டும்தான் அந்த தொடர்பு வரும். ஒரு குரு கிட்ட இருந்து அடுத்த சீடன், அந்த சீடன் கிட்ட இருந்து அடுத்த சீடன், அடுத்த சீடன், அடுத்த சீடன் அப்படின்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அனுப்புனருக்கும் பெறுநருக்குமான அந்த தகவல் தொடர்புங்கிறது கரெக்டா இருக்கும். ஆத்தென்டிகேட்டடா இருக்கும். அதுதான் இந்த இடத்துல சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரிஜினல் விஷயம் கடத்தி வரப்படும். இதே போல கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும். இந்த செயின் நடுவுல எங்க கட்டானாலும் என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேற ஒருத்தவங்களோட அவங்களோட மன அனுமானமோ அல்லது மனக்கற்பனையோ அந்த இடத்துல என்ன ஆயிடும்? ஆடப் ஆயிடும். அப்ப பகவான் சொல்ல வந்த விஷயங்கள் நமக்கு சரிவர வந்து சேராது. பட் ஆஸ் இட் இஸ்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருமார்கள் அடுத்தடுத்த சீடர்களுக்கு கடத்தின அந்த செய்தி தான் நமக்கு 32வது ஆச்சாரியாவான பிரபுபாதா அவங்கள்ட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்குது. சோ இந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிசிப்ளிக் சக்சஷன் மூலமா வந்தது. ஆத்தென்டிகேட்டட் நியூஸ். இந்த படிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரிஜினலா பகவானே என்ன சொன்னாங்களோ அதுதான். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். சரியா? 1 இயர். இட் வில் டேக் 1 இயர். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் நாம் கவனம் செலுத்துகிறோம். இங்க நம்ம பகவத்கீதை எந்த இடத்துல சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த பேசிக் அந்த தெரிஞ்சிருக்கும், கதை தெரிஞ்சிருக்கும். மகாபாரதத்தோட ஃபைனலா அவங்க சண்டை வரும்போது, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை, போர் அப்படின்னு வரும்போது, குருக்ஷேத்திர போர்க்களத்துல வச்சு அர்ஜுனனுக்கு ஒரு மனக்கலக்கம் வருது. போயிட்டு அவங்க ஆப்போசிட் சைட்ல இருக்கிற அந்த வார்ஃபேர்ல இருக்கிற எல்லாரையும் பாக்குறாங்க. அந்த சேனையில இருக்கக்கூடிய தலைமை தாங்கி நிற்கக்கூடியவங்க அத்தனை பேரும் தனக்கு சொந்தக்காரங்க, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்தோன்னா அர்ஜுனனுக்கு ஒரு மனக்கலக்கம்ங்கிறது உண்டாயிடுது. அப்படி இருக்கும்போது என்னால எப்படி போர் செய்ய முடியும்? நான் போர் செஞ்சு இவங்க எல்லாரையும் தான் நான் கொலை பண்ண போறேனா? அப்படிங்கிற அந்த ஒரு பயம் வந்தது காரணமா, பயம்னா அது ஆட்டோமேட்டிக்கா அர்ஜுனனுக்கு வரல. அது பகவான் தான் உண்டு பண்றாங்க. அந்த மனக்கலக்கத்த பகவான் தான் உண்டு பண்றாங்க. ஏன் அப்படின்னா, இந்த பகவத்கீதைங்கிற அந்த ஃப்ரூட்ட நமக்கு குடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? சோ அந்த இடத்துல வச்சு ஒன்லி 45 மினிட்ஸ் தான் அந்த கான்வர்சேஷன் இருந்தது. பகவானுக்கும் அர்ஜுனனுக்குமான கான்வர்சேஷன் 45 மினிட்ஸ் தான். அதுல 700 ஸ்லோகங்கள்ல பகவான் வந்து பல்வேறு தரமான விதமான ஞானங்களை பகவான் வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்துறாங்க. அதுதான் பகவத்கீதை. ஓகேவா? சோ நம்ம இந்த 18 சாப்டர்ல நம்ம பார்க்கக்கூடிய இந்த 700 ஸ்லோகங்கள்ல நம்ம ரேலி ஒரு 300 ஸ்லோகஸ் பார்த்தோம்னா பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் ஒரு காரணமா இருக்குது. ஓகேவா? அதனால நம்ம வந்து கீதை பற்றிய ஆழமான ஆய்வு ஒருத்தவங்களுக்கு தேவை அப்படின்னா, அதுக்கு ஒரு பேசிக் நாலேஜ கொடுக்கக்கூடியதா இந்த லெவல் 1 நம்ம எடுத்துக்கலாம். இந்த 18 டேஸ்ல நீங்க படிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது மட்டும்தான். ஓகேவா? ஃபர்தர் ஸ்டடிஸ் மூலமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இத பத்தி இன்னும் ரீசர்ச் பண்ற அளவுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவத்கீதையை ஆழமா தெரிஞ்சுக்க முடியும்.
பகவத்கீதையின் மனநிலை. அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு. ஓகேவா, பகவான் தான் இதை ஏற்பாடு பண்றாங்க. அர்ஜுனன் வந்து பியோர் டிவோட்டி, அவங்க ஒரு ஃப்ரெண்டு, ஃபேமிலி மெம்பர், அதையும் தாண்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பியோர் டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா. அவங்களுக்கு என்ன வராது, நிச்சயமா அந்த கலக்கம் வராது. போரை பார்த்து பயப்படுறவனா அர்ஜுனன், இவங்களோட நான் சண்டை போடணுமா, இவங்களோட சண்டை போட்டு நான் ஜெயிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறவனா அர்ஜுனன் கிடையாது. அந்த கலக்கம் வந்ததுக்கு காரணம், அந்த மாயை வந்ததுக்கு அவங்களோட மனசுல வந்து ஒரு விதமான அந்த இருமனமா இருப்பாங்க, டியூயல் மைண்ட். அது வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் அதை ஏற்பாடு பண்றாங்க. அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியம் இல்லை. கீதை அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா பகவான் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லல, நம்ம எல்லாருக்கும் சொல்றதுக்காக தான் அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றாங்க. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே. ஃபர்ஸ்ட் யாரு கேட்டா, அர்ஜுனன் மட்டும்தான் கேட்டாங்க. ஓகேவா, பகவான் வந்து பகவத்கீதை சொல்லும் போது அர்ஜுனன் இஸ் த ஒன்லி மேன், அவங்க மட்டும்தான் அதை கேட்டாங்க. பட் அதை கேட்டது மூலமா நம்ம எல்லாருக்கும் அந்த பகவத்கீதை அப்படிங்கிற அந்த நாலேஜ் கிடைக்கப்பட்டது. அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். ரெண்டு சேனைக்கு நடுவுல கொண்டு போய் தேரை ஸ்தாபனம் பண்ணுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு அர்ஜுனன் கேட்டுக்கிட்டதுனால இவங்க பார்த்தசாரதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பகவான். ஏன்னா அர்ஜுனன் வந்து கேட்டுக்கிட்டாங்க, நீங்க என் பக்கம் இருந்தீங்கன்னாலே, பாண்டவர்கள் சைடு இருந்தீங்கன்னாலே நீதி நேர்மை அப்புறம் இந்த நியாயம்ங்கிறது இவங்க சைடு தான். சோ பக்தியும் எங்கள்கிட்ட தான் இருக்குது. சோ பகவான் வந்து அர்ஜுனன் பக்கம் இருந்தாங்க அப்படின்னாலே வெற்றி நிச்சயம் அப்படிங்கறதுனால அர்ஜுனனை வேண்டுகோள் படி பகவான் என்ன பண்ணாங்க, தன்னோட சேனைகள் பூராவே ஆப்போசிட் சைடு கொடுத்துட்டு தான் மட்டும் இங்க வந்தாங்க. அப்புறம் அவங்க ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கறதுனால அவங்க வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த போர்ல ஆயுதம் ஏந்தி சத்திரியனா போரிட மாட்டேன்னு சொன்னதுனால அப்புறம் அவங்க இந்த போர்ல எப்படி கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா பார்த்தனுக்கு சாரதியா. இதுல இருந்து நமக்கு ஒரு லெசன் புரிய வைக்கிறாங்க பகவான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே கூட என்ன அப்படின்னா சின்ன வேலை இல்ல, தாழ்ந்த ஒரு வேலைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஆனானப்பட்ட பகவான் இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சம் அத்தனை கோடி பிரபஞ்சங்களையும் உருவாக்குன அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு தேரோட்டியா வந்து அமர்ந்தாங்க. ஓகேவா, ரதம் ஓட்டுறது, அதுவும் போர்க்களத்துல ரதம் ஓட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு கடினமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா வாயால சொல்ல முடியாது அர்ஜுனனால, லெஃப்ட் போ ரைட் போ லெஃப்ட் போ, இதெல்லாம் எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் வாயால கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, பொதுவாவே அது நடக்கும், அது யூசுவல். அது தன்னோட சாரதியை வந்து தன்னோட காலாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிம்டம்ஸ் கொடுப்பாங்க. இப்படி சைன்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி சைனுக்கு ஏத்த மாதிரி அவங்க லெஃப்ட் ரைட் ஸ்ட்ரெயிட் அப்படின்னு அவங்க போகணும். சோ அர்ஜுனன் வந்து தன்னுடைய காலால சமிங்கை கொடுக்கிற அளவுக்கு அந்த பொசிஷனுக்கு தன்னை இறக்கிக்கிட்டவங்க யாரு அப்படின்னா பகவான். சோ அவங்கள்ட்ட இருந்து நம்ம லெசனை கத்துக்கணும். எந்த ஒரு வேலையும் என்ன அப்படிங்கிறேன், நோ ஒர்க் இஸ் பெனீத். ஓகேவா, எதுவுமே தாழ்ந்த வேலை கிடையாது, எதுவுமே கீழான வேலை கிடையாது. எதுவுமே என்ன அப்படின்னா நம்மளுடைய மனசை தூய்மைப்படுத்துற மாதிரி நம்ம அந்த வேலைகள் செய்யணும். ஓகேவா, அதுல அந்த அந்த ஒர்க்கை செஞ்சுட்டு நம்ம அதனால களங்கம் அடையக்கூடாது. ஓகேவா, இத மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காகவே பகவான் அந்த இடத்துல வந்து சாரதியா அமர்ந்தாங்க. குருக்ஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. செகண்ட் சாப்டர்ல 7th ஸ்லோகா, அதுலதான் கம்ப்ளீட் சரண்டர் வரும். பகவான்கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து என்ன செய்யறாங்க, நான் கம்ப்ளீட்டா உங்ககிட்ட சரண்டர் அடைஞ்சிடுறேன், நான் என்ன செய்யணுங்கிறத நீ எனக்கு சொல்லு, யூ பிளீஸ் இன்ஸ்ட்ரக்ட் மீ, அதுக்கு மேல நீங்க சொல்றத ஃபாலோ பண்ணிக்கிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் பூரா அர்ஜுனன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புலம்புவாங்க, நான் இங்கேயா நான் போரிடணுமா, என்னோட தாத்தாவை எதிர்த்து என்னோட குருவை எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட போராட்டம் பூரா மனப்போராட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா புலம்பலா வெளிப்படும். ஓகேவா, கீதை மகாத்மியம்ங்கிறது என்ன அப்படின்னா 7 ஸ்லோகா சொல்ல ஒரு சின்ன பாடல் தொகுப்பு. இது ஆதி சங்கராச்சாரியர் அவங்களால எழுதப்பட்டது. இது வந்து கீதையோட பெருமையை பேசக்கூடியது. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுவோம் நாளின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கங்களிலிருந்து விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வின் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். ஓகேவா, இந்த மகாத்மியம் அப்படின்னாலே என்ன அர்த்தம், பகவத்கீதை என்ன சொல்லுவாங்க, 5th வேதான்னு சொல்லுவாங்க. வேதங்கள் மொத்தம் 4 இருக்குது. 5வது வேதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. ஓகேவா, இதோட பெருமைகள் எடுத்துரைக்கிறது தான் என்ன அப்படின்னா கீதா மகாத்மியம்ங்கிறது. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க சங்கராச்சாரியர் அவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பகவத்கீதை நம்ம வந்து உள்ளன்போட கேட்கணுமா, இன்னொன்னு என்ன அப்படின்னா நம்பிக்கையோட கேட்கணும். பகவான் மேல முழுசான நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அப்புறம் அப்ப ஆர்வம் தன்னால வந்துரும், அக்கறை தன்னால வந்துரும். ஓகேவா, அதெல்லாம் இருந்தது அப்படின்னா போக்கஸ்டா டிட்டர்மைண்டா கான்சென்ட்ரேட்டா நம்ம அதை கேட்க ஆரம்பிப்போம். அப்படி கேட்டோம்னாலே நமக்கு என்ன ஆகும், அது பாதிப்பை நம்மளோட மனசுல ஏற்படுத்த ஆரம்பிக்கும். ஏன்னா பகவான் சொல்லியிருப்பாங்க 18th சாப்டர்ல,
யாரு ஆர்வம் இல்லாம, அக்கறை இல்லாம, என் மேல நம்பிக்கை இல்லாம கேக்குறாங்களோ அவங்களுக்கு பகவத்கீதை சொல்லப்படக்கூடாது அப்படின்னு பகவான் சொல்லுவாங்க. லாஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனன் கிட்ட சொல்லுவாங்க. சோ பகவத்கீதைக்கு முக்கியமான தேவை அதை கேட்கணும்னா என்ன வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஆர்வம் வேணும், அப்புறம் அக்கறை வேணும். பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை மேலிட்டாலதான் நம்ம இப்ப படிக்கிறோம். இத நம்ம அந்த உபதேசத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னா என்ன தேவை அப்படின்னா, போக்கஸ்டா வச்சுக்கணும். நம்மளோட மைண்ட போக்கஸ்டா வச்சுக்கணும். அதுல பகவான் என்ன சொல்ல வராங்கங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இந்த பௌதிக உலகத்துல நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துல இருந்தும், துயரங்கள் எல்லாத்துல இருந்தும் நம்மளால ரொம்ப ஈஸியா வெளியில வந்துட முடியும். அப்படி பண்றவங்களுக்கு என்னவா, பூர்வ ஜென்ம பாவங்கள். ஏன்னா நம்ம என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எகைன் பர்த் டெத் சைக்கிள்குள்ளேயே தான் நம்ம இருந்துகிட்டே இருக்கிறோம். நம்மளோட வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பிறக்கிறோம், அப்புறம் வளர்றோம், ஒரு ஒரு ஸ்டேஜா கிராஸ் பண்றோம், திருப்பி மரணம்ங்கிறது ஏறும். திருப்பி அடுத்த இன்னொரு ஒரு உடல் எடுத்து இன்னொரு ஒரு உடல்ல போய் நம்ம பிறக்கிறோம். அங்கேயும் நம்மளோட வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துறோம். அப்புறம் அங்கேயும் இறப்புங்கிறது இந்த பர்த் டெத் சைக்கிள்ங்கிறது எங்கேயுமே கட் ஆகாம போயிட்டே இருக்குது. எப்ப கட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு வாய்ப்பு தான் என்ன அப்படின்னா மனித பிறவி. ஏன்னா மனித பிறவி தான் சிக்ஸ்த் சென்ஸ் உள்ளது. நமக்குன்னு ஒரு பகுத்தறிவுற ஒரு திறன் உள்ளது எது அப்படின்னா மனித உடல் எடுத்து வந்தோம்னா தான். அப்பதான் நம்மளால என்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, பகவான் பத்தின இத்தனை சிந்தனைகள் நம்மளோட மனசுக்குள்ள ஏத்திக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளோட செயல்களை நம்ம இந்த மாதிரி மாத்தி அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த பர்த் டெத் சைக்கிள்ங்கிறதை நம்மளால பிரேக் பண்ண முடியும். நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம ஏன் இங்க கடந்து இப்படி கஷ்டப்படுறோம், கஷ்டங்கிறது என்ன, இந்த துயரங்கிறது என்ன அப்படின்னா இந்த எகைன் ரீபர்த் ஆகிறது தான் கஷ்டங்கிறது. ஓகேவா, இது வேண்டாம். நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த சோர்ஸ்க்கே நம்ம போயிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வரும். ஓகேவா, அது வரைக்கும் நம்ம அந்த எண்ணம் வராத வரைக்கும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சைக்கிள்குள்ளேயே தான் மாட்டிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு டைம் ஒரு உடல் இருக்கிறோம் வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த அடுத்த ஜென்மால நம்ம என்ன உடல் எடுக்கிறோங்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா, இந்த ஜென்மால நம்ம செஞ்ச கர்மங்களை பொறுத்து இருக்குது. இதுல நம்ம நிறைய பாவங்கள் செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த உடல் தான் அடுத்தது கிடைக்கும். ஓகேவா, சோ இந்த பாவம் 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 நிறைய அது நம்ம ஆட் ஆயிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாத்தையும் நம்ம எப்ப நல்லிஃபை பண்றோமோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், இங்க பிறந்துகிட்டே தான் இருப்போம். அப்ப எப்ப அந்த பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாம போயிடும், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா எப்ப நல்லிஃபை ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பகவத்கீதையை கேட்கறது மூலமா. ஓகேவா, அதுக்கு ஒரே சான்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம மனித பிரிவு எடுத்துட்டு இருக்கிற இந்த ஒரு இதுதான் நம்ம வாய்ப்பா பயன்படுத்திக்கணும். ஏன்னா இப்பதான் நமக்கு என்ன இருக்கு, இந்த சிரவணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஓகேவா, வேற ஏதாவது உடல் எடுத்திருந்தோம் அப்படின்னா இது நமக்கு தோண போறது இல்ல. அதனால இந்த பாவங்கள் எல்லாத்தையும் நம்ம நல்லிஃபை பண்ணணும். பாவங்கள் எதுவுமே நம்மள செயல்படாம இருக்கணும். அடுத்த ஜென்மா நம்ம மறுபிறவி எடுக்காம பகவான் கிட்ட போயிடணும் அப்படின்னா, நம்ம முக்கியமா படிக்க வேண்டியது, தெரிஞ்சுக்க வேண்டியது ஞானம் என்ன அப்படின்னா பகவத்கீதை. அதுல ஒரு ஸ்லோகா, ஒரே ஒரு 7 ஸ்லோகால 1 மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்த்தோ வத்சஸ் வீர் போக்தாக்தும் கீதாமிருதம் மகத். எல்லா உபனிஷத்துக்களின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. ஓகேவா, இது பசுவை போன்றது பகவத்கீதைங்கிறது. இப்ப பசு இருக்கு அப்படின்னா பால் இருக்கணும், பசுவை கறக்கிறவங்க இருக்கணும், அப்புறம் பாலை அருந்துபவர்கள் இருக்கணும். ஓகேவா, இவங்க எல்லாம் யார் யாருன்னு பாருங்க. இடறிக்குல சிறுவனாக புகழ் பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அந்த பசுக்கிட்ட இருந்து பால் கறக்கிறது யாரு அப்படின்னா, அதாவது பகவத்கீதை சொல்றது யாரு, அந்த அமிர்தமான சுவை கொண்டு அந்த பாலை கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அவங்களோட வாயிலிருந்து தான் அது சொல்லப்படுது. இடையர்குல சிறுவன் கிருஷ்ணர். அதை குடிக்கிறவங்க யாரு அப்படின்னா அர்ஜுனன், கன்று போன்றவன். ஓகேவா, அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். கன்று என்ன பண்ணும், பாலை கறந்த விட்டு கன்று தானா போய் மடியில போய் ஊட்டிக்கும். ஓகேவா, அந்த கறந்த பாலை யாரெல்லாம் மறுதலாம் அப்படின்னா பகவான் மேல ஈடுபாடு உடையவர்கள், அவங்க மேல நம்பிக்கை உள்ளவர்கள், தூய பக்தர்கள். அவங்கதான் என்ன செய்வாங்க, இந்த பகவத்கீதை என்னும் அமிர்தமான பாலை குடிக்க வேண்டியவர்கள். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் அர்ஜுன விஷாத யோகம் இதுக்குள்ள போக போறோம். அர்ஜுன விஷாத யோகம்னா என்ன அர்த்தம்னா அர்ஜுனனின் கவலை. முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இதுல ஃபர்ஸ்ட் சாப்டர். பட் ஆக்சுவலா பகவத்கீதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னா செகண்ட் சாப்டர்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. செகண்ட் சாப்டர்ல 7th ஸ்லோகா தன்னை கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணோன்னு பகவான் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா பகவத்கீதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டருக்குள்ள பகவான் எந்த ஒரு வெர்ஸும் கிடையாது. ஃபர்ஸ்ட் வெர்ஸ் மட்டும் திருதராஷ்டிரர் சொல்லுவாரு. பாக்கி எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துரியோதனன் பேசுவாங்க, அப்புறம் அர்ஜுனன் பேசுவாங்க. அர்ஜுனன் தன்னோட மனக்கவலைகள் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா சொல்லுவாங்க. சொல்லிட்டு கடைசியா என்ன செஞ்சிடறாங்க, இவ்வளவு கவலைகளோட என்னால என்ன செய்ய முடியாது, இந்த போர்ல என்னால போர் தொடுக்க முடியாது, யாரையும் வெற்றி கொள்ள முடியாதுன்னு தன்னோட கையில இருக்கிற பௌகாண்டாரோ எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு அந்த சாரியட்லயே அவங்க உட்கார்ந்துருவாங்க. இதுதான் அர்ஜுனனின் கவலை. கவலைக்கான ரீசன் என்ன அப்படிங்கறது நம்ம இந்த சாப்டருக்குள்ள பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். சாப்டர்ஸ் 18 சாப்டர்ஸ் இருக்குல்ல, அதுல சாப்டர் 1ல இருந்து 5 வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம
மேப் பண்ணிக்கலாம். அப்படியே பகவான் வந்து அவங்க விஸ்வரூபம் எடுத்தாங்க. 11th சாப்டர்ல பகவானோட விஸ்வரூப தரிசனம் நம்ம பார்க்க போறோம். அப்ப உங்களுக்கு வந்து அநேக கோடி வாய்கள், அநேக கோடி கைகள், நிறைய தலைகள் எல்லாம் இருக்கும். அண்ட சராசரமும் அவங்களோட உடலுக்குள்ள இருக்குதுன்னு நம்ம பார்க்க போறோம். அதுல அவங்களோட 5 தலைகள் வந்து எதுக்கு மேப் பண்ணுவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 5 சாப்டர்ஸ்க்கு. சாப்டர் 1ல இருந்து 5 வரைக்கும் பகவானோட 5 தலைகளுக்கு நம்ம மேப் பண்ணிக்கலாம். அப்புறம் சாப்டர் 6 to 15 வரைக்கும் அந்த 10 சாப்டர்ஸ் என்ன அப்படின்னா அவங்களோட 10 கைகள். ஓகேவா? அடுத்தது 16வது சாப்டர் வந்து பகவானோட வயிறு, ஸ்டொமக்கோட நம்ம மேப் பண்ணிக்கலாம். 17 and 18 சாப்டர் அந்த 2 சாப்டர்ஸும் என்ன அப்படின்னா பகவானோட லோட்டஸ் ஃபீட், அவங்களோட திருவடி கமலம், பாத கமலம் இருக்குல்ல, அது ரெண்டும் அந்த லாஸ்ட் 2 சாப்டர்ஸ். ஓகேவா? இதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நம்ம இந்த சாப்டருக்குள்ள போகலாம். அர்ஜுன விஷாத யோகம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்தோட லாஸ்ட் சீன். அதுதான் ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த இமேஜ்ல வந்து மொத்தம் 3 பேரோட போட்டோஸ் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து திருதராஷ்டிரன், இன்னொன்னு வந்து துரியோதனன், இன்னொன்னு வந்து அர்ஜுனன். இங்க கவலையோட இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன். இது என்ன காட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 பேரும் ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க, வெல் ஆர்கனைஸ்டு. இவங்களோட சேனைகள் ஒரு தரப்புல நிக்குது, பாண்டவர்களோட சேனைகள் இன்னொரு தரப்புல நிக்கிறாங்க. போர் ஆரம்பிக்க போகுது, சங்கநாதம் ஒலிக்க போகுது, எல்லாரும் அந்த இடத்துல ரெடியா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அர்ஜுனன் கேக்குறாங்க, தேரை கொண்டு வந்து 2 சேனைக்கு நடுவுல நீங்க நிறுத்துங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. சோ சேனையோர் உபயோர் மத்தியே ரதாஸ்தாபனம், 2 பேருக்கும் நடுவுல கொண்டு வந்து பகவான் என்ன பண்ணிடுறாங்க, அந்த தேரை நிறுத்திடுறாங்க. அர்ஜுனன் அந்த சேனையை பாக்குறாங்க. இவங்க சைடுல மொத்தம் 11 அக்ரோனி சேனைகள் இருக்குது. துரியோதனன் பக்கம் மொத்தம் 11 அக்ரோனி சேனைகள், பாண்டவர்கள் பக்கம் 7 அக்ரோனி சேனைகள். மொத்தம் பாத்தீங்க அப்படின்னா 18. ஓகேவா? குருக்ஷேத்திர போர் நடந்ததும் 18 நாட்கள். அப்புறம் நம்மளோட பகவத்கீதை நம்ம பார்க்க போறதும் 18 சாப்டர்ஸ். ஓகேவா? ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் எல்லாத்துக்கும் நடுவுல. இதுல வந்து திருதராஷ்டிரன் எங்கேன்னு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிறது ஹஸ்தினாபுரம் அரண்மனையில இருக்கிறாங்க. அவங்க வந்து பிறவி குருடு. அவங்களுக்கு கண் பார்வை அப்பையில இருந்து கிடையாது. பிறவியிலேருந்து அவங்களுக்கு வந்து கண் பார்வை தெரியாது. அவங்க அந்த மாதிரி வெளிப்பார்வை தான் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்காது, அறிவு ஞானக்கண்ணும் இருக்காது அவங்களுக்கு. அந்த அளவுக்கு என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா எது சிறந்தது, எது நல்லது, எது வந்து தூய மார்க்கத்துக்கு நம்ம கூட்டிட்டு போகும், பகவான் பக்கம் இருக்கிறத வந்து நீதி வழி, நம்ம பையன் பண்றதெல்லாம் அநீதியானது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு தெரியாம இருப்பாங்க. அகக்கண்ணும் குருடா இருக்கிறது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரனுக்கு. துரியோதனன் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அகங்காரம் பிடிச்சவங்க. எது தன்னோடது இல்லையோ அது எல்லாமே தன்னோடுதுங்கிற ஒரு அகங்காரம் உடையவங்க அவங்க. இது ஒரு லெசன். நம்ம இந்த இதுல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம கத்துக்கிட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் வந்து எந்த ஒரு வேலையும் சின்ன வேலை இல்லை அப்படிங்கறத காமிக்கிறதுக்காக எப்படி சாரதியானாங்களோ அதே மாதிரி இன்னொரு லெசன் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா துரியோதனன் இருந்து எடுத்துக்கலாம். யாரு அடுத்தவங்க எல்லாம் என்னென்ன வச்சிருக்காங்களோ எல்லாம் தனக்கு சேர்ந்ததா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த குணம். ஓகேவா? அது இருக்கவே கூடாது. சரியா? நமக்குன்னு ஒரு அப்படியே மைண்ட் செட் ஒண்ணு, ப்ரீ மைண்ட் செட் வச்சுக்க வேண்டியது வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட அது இருக்குதான் நம்ம அதை அடையணும், இவங்கள்ட்ட இது இருக்குதான் அதை நம்ம அடையணும். யாரெல்லாம் என்னென்ன நல்ல நல்ல விஷயங்கள் வச்சிருக்காங்களோ அடையணும் அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணி நம்ம எண்டவர் போட்டு நம்ம அதை அடைஞ்சோம், நல்ல பாதையில அடைஞ்சோம் அப்படின்னா அது வந்து பாராட்ட தகுந்த விஷயம். அப்படி இல்லாம சூழ்ச்சி பண்ணி அடுத்தவங்களை ஏதாவது அநீதியான நேர்மையற்ற முறையில தோற்கடிச்சு அவங்கள்ட்ட அதை பறிச்சு எடுத்துக்கிறதுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப தீய செயல். அந்த விஷயத்த பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துரியோதனன். அகங்காரம் பிடிச்சவங்க. ஓகேவா? அந்த செயல் வந்து நம்ம செய்யாம இருக்கணும். அந்த லெசனை நமக்கு கத்து தர்றது யாரு அப்படின்னா துரியோதனன். நமக்கு அர்ஜுனனும் ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து ரொம்ப பெரிய பக்தன், ரொம்ப பெரிய சேவகன். அர்ஜுனன் வந்து பகவானுக்கு வந்து அவ்வளவு பெரிய ரொம்ப ரொம்ப நியர் அண்ட் டியர், ரொம்ப க்ளோஸ் டிவோட்டி யாரு பகவானுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன். ஓகேவா? சக்கியன், ஃப்ரெண்ட் அண்ட் டிவோட்டி. அப்புறம் ரிலேஷன் கூட அவங்களோட தங்கைய கல்யாணம் பண்ணிருக்கிறாங்க. சோ எல்லா விதத்திலயும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன். அத்தனை பெருமைகள் அவங்களுக்கு இருந்தாலும் கூட அவங்க என்ன செய்யறாங்க, எனக்கு இந்த விஷயத்துல இங்க என்ன பண்ணணும்னு எனக்கு புரியலையே. அவங்க அவ்வளவு விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கனாலே என்ன அர்த்தம் அப்படின்னா ஞானத்துல கரை கண்டவங்கன்னு அர்த்தம். நிறைய கற்றவங்க, அவங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க. ஆனாலும் கூட அவங்க தன்னை லோயராவே நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்க பகவான் கிட்ட, எனக்கு நான் இப்ப என்ன பண்ணணும்னு தெரியல, நீங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு தன்னை கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிப்பாங்க செகண்ட் சாப்டர்ல. ஓகேவா? சோ அர்ஜுனன் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம படிச்சிருக்கிற எத்தனை விஷயங்களா இருந்தாலும் கூட அதெல்லாம் பத்தாது, இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியா? இன்னும் நிறைய நம்ம விஷயங்களை கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். நம்ம போக வேண்டிய பாதைங்கிறது இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கிற அந்த அது சப்மிசிவ் நேச்சர்னு சொல்லுவோம். ஓகே? பணிந்து போற அந்த தன்மை இருக்கு பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை யார்கிட்ட இருந்து கத்துக்கலாம் அப்படின்னா அர்ஜுனன் கிட்ட இருந்து கத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1.1 வாசிச்சுக்கிறேன். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத பிராத்தமோத்யாயः அர்ஜுன விஷாத யோகः. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्स्वः मामः पाण्डवाश्चैव किम् अकुर्वत सञ्जय. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே. சஞ்சயன் கேக்குறாங்க. சஞ்சயன் யாரு அப்படின்னா அவங்களோட செக்ரட்டரி. இவங்களுக்கு வந்து கண் தெரியாதது அப்படின்னாலும் அவங்களால போரிட முடியாது. அவங்க ஆனா வந்து போர்க்களத்துல என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சஞ்சயனை அவங்க அந்த இடத்துல போஸ்ட் பண்ணிருக்காங்க. சஞ்சயனுக்கு எப்படி இந்த விஷயங்கள் தெரியுது அப்படின்னா அவங்க கம்ப்ளீட்டா டெலிகாஸ்ட் பண்றாங்க, லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. போர்க்களத்துல நடக்கிற எல்லா விஷயங்களும் அவங்களோட ஞானக்கண் மூலமா தெரிஞ்சு அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி திவ்யமான கண்களை கொடுத்தது யாரு அப்படின்னா வியாச பகவான் அவங்களுக்கு அதை கொடுத்திருக்கிறாங்க. சோ இங்க அரண்மனைக்குள்ள உட்கார்ந்துட்டு குருக்ஷேத்திர போர்க்களத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இங்க திருதராஷ்டிரனுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா சஞ்சயன், அவங்களோட காரியதரிசி. அவங்கள்ட்ட திருதராஷ்டிரர் கேக்குறாங்க. 700 ஸ்லோகங்கள்ல ஒரே ஒரு ஸ்லோகம் திருதராஷ்டிரர் அவங்க சொன்னது. இது ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. புண்ணிய யாத்திரை தலம் குருக்ஷேத்திரம்ங்கிறது என்ன அப்படின்னா தர்மக்ஷேத்திரம்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா தேவர்கள் எல்லாம் கூட வந்து வழிபாடுத்த பண்ணக்கூடிய தலம். அந்த இடத்துல போர் புரியறதுக்காக ஒண்ணு கூடி இருந்தாங்கல்ல யாரு அப்படின்னா என்மன்களும் பாண்டுவின் புதல்வரும். ஓகேவா, 2 பேருமே குருவம்சத்தை சேர்ந்தவங்க தான். குருவம்சம் அப்படின்னு 2 பேருமே சேர்த்தே சொல்லிடலாம். பட் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி அந்த ஒரு நல்ல எண்ணம் இல்லை அப்படிங்கறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, 2 பேரையும் பிரிக்கிறாங்க. என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர், அந்த இடத்துல போயிட்டு அவங்க 2 பேரும் என்ன செஞ்சாங்க அதை தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த கியூரியாசிட்டி மேலிட்னால அவங்க என்ன பண்றாங்க, சஞ்சயன்ட்ட கொஸ்டின் வைக்கிறாங்க. அதுக்கு சஞ்சயன் கொடுக்குற பதில்கள். இந்த இமேஜ் பாத்தீங்க அப்படின்னா தர்மக்ஷேத்திரம். இப்ப இங்க இந்த பால் பொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஓகேவா, பால் அடுப்புல நம்ம வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பாலோட அந்த தீயை குறைச்சோம் அல்லது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பால் பொங்குறது நின்றும். நம்மளோட மனசுலயும் எவ்வளவோ ஆசைகள் நம்ம வந்து அடைய வேண்டியது நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை, அந்த ஆசையோட மேலீட்டினால நம்மளோட மனசு எப்பவுமே என்ன ஆயிட்டு இருக்கும் அப்படின்னா பொங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேவா, அந்த அந்த கலக்கம், அந்த சஞ்சலம், அது எல்லாத்தையும் நம்ம நீக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆசையை குறைக்கணும். ஓகேவா, எப்படி தீய குறைச்சோம் அப்படின்னா அந்த பாலானது பொங்கி அந்த அடுப்பு மேல கொட்டிடாம இருக்குதோ அதே மாதிரி நம்மளோட மனசுல இருக்கிற ஆசை, ஏன்னா ஆசைதான் எல்லாத்துக்கும் காரணம். ஓகேவா, ஆசையை நம்ம குறைச்சோம் அப்படின்னாலே நமக்கு என்ன வராது அப்படின்னா அந்த மோகம் வராது, கோபம் வராது. ஓகேவா, அதுதான் ஒரு குணத்துக்காக நம்மள கொண்டு போயிடும். நம்ம சத்துவ குணத்துல இருந்தாலும் கூட இதெல்லாம் பின்னாடி வரும். உங்களுக்கு குணத்தின் அடிப்படையில நம்மளோட செயல்பாடுகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறது பின்னாடி சாப்டர்ஸ் நம்ம பார்க்க போறோம். சோ அந்த குணம் மாறும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சாதாரண பொசிஷன்ல இருக்கக்கூடிய கூட என்ன ஆயிடும் அப்படின்னா ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயல்களை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த குணங்கள் மாத்திடும் அவனை. ஓகேவா, சோ அந்த சஞ்சலங்களையும் மனக்கலக்கங்களையும் நம்ம குறைச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அந்த ஆசையை குறைச்சுக்கணும். சரியா, அப்ப அது எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தர்மக்ஷேத்திரம். ஒரு ஒரு நல்லோர்கள் எல்லாம் கூடியிருந்து பகவானுக்காக வழிபாடு செய்யக்கூடிய சில இடங்கள்ல தான் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஓகேவா, சோ இப்ப இந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல 2 பேரும் சண்டை போடுறதுக்காக கூடியிருக்கிறாங்க. அந்த கூடியிருக்கிற இடத்துல வந்து யார் யார் கூடியிருக்காங்க அப்படின்னா ஒண்ணு மாமக்கா, இன்னொன்னு பாண்டவாஸ். மாமக்காங்கிறது யாரு அப்படின்னா என்னுடைய புதல்வர்கள் குருவம்சத்தினர் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்லிட்டாங்க. சோ துரியோதனாதிகள் 100 பேர் அங்க இருக்கிறாங்க. ஆப்போசிட் சைட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா பாண்டு புத்திரர்கள் 5 பேர் இருக்கிறாங்க. ஓகேவா, சோ அவரு பிரிச்சு சொல்றாரு 2 பேரையும். இந்த 100 பிளஸ் இந்த 5 வந்து அவங்க 2 பேரையும் பிரிச்சு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம பால் காய்ச்சுறோம், காய்ச்சின அந்த பால்ல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அதுல வந்து யூசபிள் பார்ட் நமக்கு வேணும், அதை வந்து நம்ம ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த பால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பால் வந்து பிரிஞ்சு 2ஆ பிரிஞ்சிடும். ஒண்ணு என்ன அப்படின்னா பனீரா வந்துடும், இன்னொன்னு வந்து நம்ம அதை வேஸ்ட் அதை நம்ம தூக்கி கொட்டிடுவோம், அந்த தண்ணி தனியா பிரிஞ்சு வந்துடும். அவங்க பிரிச்சது எப்படி அப்படின்னா இந்த பால்ல இருக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் ஆகவும் இன்னொன்னு உதவாத விஷயங்கள் ஆகும். ஓகேவா, இந்த உதவாத விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம இந்த இடத்துல இன்டர்பிரட் பண்ணிக்க போறோம் அப்படின்னா இந்த தண்ணி ஏன்னா தூக்கி கொட்ட வேண்டியது இது எதுக்கும் உதவாது, எதுக்கும் யூஸ் இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குருவம் 100 பேரும். ஓகே, கௌரவர்கள் 100 பேரும். ஏன் அவங்களை அந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னா அவங்க கிட்ட என்ன இல்ல, நீதி இல்லை, நேர்மை இல்லை, பக்தி இல்லை முக்கியமா. ஓகேவா, பகவான்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறதுக்கு 2 பேரும் போயிருக்கிறாங்க. பட் அர்ஜுனன் என்ன செஞ்சாங்க அப்படின்னா பகவானோட கால் பாத அந்த கட்டிலோட பாதம் எங்க வச்சிருக்காங்களோ அந்த இடத்துல நின்னுட்டாங்க. ஆனா துரியோதனன் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட தலை இருக்க பக்கத்துல போய் நின்னுட்டாங்க. தூங்கிட்டு இருக்கிற பகவான் வந்து கண் முழிச்சு பாக்குறாங்க, தூங்கல. ஆக்சுவலா அவங்க 2 பேரும் வந்திருக்கிறது அவங்களுக்கு தெரியுது, யாரு எங்க தன்னோட பொசிஷன் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக பகவான் பாக்குறாங்க. தலைமாட்டுல வந்து நிக்கிறது துரியோதனன், பாதத்துக்கிட்டே நிக்கிறது யாரு அப்படின்னா அர்ஜுனன்.
சோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கண்ணுல படுறது யாரு அப்படின்னா, தூங்கிட்டு இருக்க பொசிஷன்ல கண் விழிச்ச உடனே நமக்கு கீழே இருக்கிறது தானே தெரியும். சோ அர்ஜுனனை பார்த்து என்ன வேணும், எதுக்காக வந்த அப்படின்னு கேக்குறாங்க. நான் தான் முன்னாடி வந்தேன், நீ என்ன பார்த்து தான் கேட்கணும் அப்படின்னு துரியோதனன் அதுக்கு சண்டைக்கு வராங்க. ஓகேவா? சோ என்ன வேணும் அப்படிங்கும்போது, நான் ஒரு சைடு இருக்கிறேன், என்னுடைய படை வீரர்கள் ஒரு சைடு இருக்காங்க, எதை வேணாலும் யார் வேணாலும் எடுத்துக்காங்க அப்படின்னோடனே அர்ஜுனனுக்கு தான் முதல் வாய்ப்பு தரப்படுது. அர்ஜுனன் என்ன சொல்றாங்க, எனக்கு நீ போதும் கிருஷ்ணா, நீ இருந்தாலே போதும். உடனே துரியோதனனுக்கு வந்து ஆஹா இவன் என்ன இந்த மாதிரி யோசிக்கிறான், இவ்வளவு 4 குரோனி சேனைகளை வந்து என்ன பண்றாங்க, விட்டு கொடுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பாண்டவ இது மேல அர்ஜுனன் மேல வந்து அவனுக்கு வந்து என்ன வருது அப்படின்னு முட்டாள்தனமான ஒரு முடிவு எடுத்திருக்கான் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். ஓகேவா? பட் ஆக்சுவலா என்ன அந்த இடத்துல விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் எங்க இருக்காங்களோ நிச்சயமா அங்கதான் என்ன இருக்கும், ஃபார்ச்சூனுங்கிறது அங்கதான் இருக்கும், அங்கதான் நமக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது அங்கதான் இருக்கும், வெற்றி அங்கதான் இருக்குங்கிற விஷயம் புரியாம அவங்க வந்து இவங்களோட சேனைகள் எல்லாரையும் எடுத்துக்கிட்டு துரியோதனன் போயிடுறான். ஓகேவா? சோ அவங்கள்ட்ட என்ன இல்லை அப்படின்னா பகவான் இல்ல, அப்ப பக்திங்கிறது அந்த இடத்துல இல்ல. சோ இப்ப இந்த பால் 2ஆ பிரியும் போது பால்ல இருக்கிற நல்ல பகுதிங்கிறது பன்னீர். அந்த பன்னீர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள். ஏன் அப்படின்னா பக்தி செலுத்துறதுனால ஒரு பாலை வந்து திரிய வைக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் போட்டா மாதிரி நம்ம வந்து இந்த கௌரவர்களையும் பாண்டவர்களையும் நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா பகவான் எங்க இருக்கிறாங்க, பக்தி எங்க இருக்குங்கிறத வச்சு பிரிக்கிறோம். ஓகேவா? இப்ப பக்தி எந்த இடத்துல இருக்குது, பாண்டவர்கள் கிட்டதான் இருக்குது. அப்ப பாண்டவர்கள் பக்கம் பகவான் இருக்கிறதுனால ஸ்வீட் அண்ட் பாத் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான் அந்த இடத்துல. சோ நம்மளால என்ன பண்ண முடியும், அதை வச்சு ஒரு ஸ்வீட் ஒண்ணு நம்மளால பண்ண முடியும். அந்த ஸ்வீட் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பகவத்கீதை. ஓகேவா? அர்ஜுனன் பக்கம் பகவான் இருந்ததுனாலதான் பகவத்கீதை இந்த இடத்துல உபதேசம் பண்ணாங்க. நம்ம எல்லாருக்கும் என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு பிளிஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சது அப்படின்னா இந்த பகவத்கீதை நமக்கு கிடைச்சது. ஓகேவா? சோ தர்மக்ஷேத்திரங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எல்லோரும் வந்து நின்னு கூடி அந்த இடத்துல என்ன பண்றாங்க, பிரார்த்தனைகள் செலுத்துற இடம் அது. அப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்துலதான் என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த போருங்கிறது நடக்க போகுது. யாருக்கும் நடுவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி மேலீட்டுனால பகவான தன் பக்கம் இழுத்துக்கிட்ட பாண்டவர்களுக்கும் அந்த பக்தியே துளி கூட இல்லாம அநீதி அதர்மம் அது சார்ந்து அந்த தன்னுடைய சேனை பலமே பெருசு அப்படின்னு நினைக்கிற கௌரவர்களுக்கும் நடுவுல அந்த போருங்கிறது நடக்க போகுது. அப்ப இதுல யார் களை எடுக்கப்பட போறா, அந்த கம்மியான சேனை வீரர்கள் வச்சிருக்கவங்களா இல்லது நிறைய சேனை வீரர்கள் வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கௌரவர்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இது வேஸ்ட்ன்னு தான் சொல்லியாச்சு இல்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது தூக்கி போட வேண்டிய பாத்து இந்த தண்ணிங்கிறது. ஓகேவா? சோ எவ்வளவோ சேனை வீரர்கள் இருந்தாலும் கூட பகவானோட அனுகிரகம்ங்கிறது வேணும். அனுகிரகம் இல்லை அப்படின்னா அவங்களோட அந்த அதிர்ஷ்டங்கிறது நம்ம அவங்களோட பார்வையில நம்ம படலை அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்காது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்காது. ஓகேவா? அதை இந்த இடத்துல காமிக்கணும், அதை இந்த இடத்துல சொல்லணுங்கிறதுக்காக இந்த இமேஜஸ் சொல்லப்பட்டு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த இமேஜ் புரியும்னு நினைக்கிறேன். சோ பகவானோட ஒண்ணு கலந்ததுனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வீட். ஓகேவா? அது கிடைக்குது. இது மூலமா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின அந்த ஞானத்தை இன்னும் அதிகமாவே தெரிஞ்சுக்க முடியும். மாதாஜி 1.3. எஸ் மாதாஜி. पश्यैतां पाण्डुपुत्राणाम् आचार्य महतीं समूं व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येन धीमता. हरे கிருஷ்ணா. துரியோதனன் வந்து இப்ப இந்த இடத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா தன்னோட ஆச்சாரிய கிட்ட போய் சொல்லுவாங்க. அவன் துரோணாச்சாரியர்கிட்ட, என் ஆசிரியரே இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. துருபதன், ஓகே, துருபதன் யார் சைடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் சைடு. அவங்களோட பையன் வந்து திருஷ்டத்யும்னன். அவங்கதான் என்ன செய்யறாங்க அப்படின்னா பாண்டவர்கள் சைடு அந்த அந்த சேனையை வந்து தலைமை தாங்கி நிக்கிறது. அவங்களுக்கு போர் பயிற்சி கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார். சோ இந்த ஒரு தன்னுடைய சீரன் ஆப்போசிட்ல நிக்கிறான் அப்படிங்கறதுனால இவங்க என்ன பண்ணிடக்கூடாது, அவங்க மேல மெர்சி காட்டக்கூடாது, கருணையின் அடிப்படையில தன்னுடைய போர் திறமையை கொஞ்சம் குறைச்சு காமிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக போய் துரோணர் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா பாண்டுவின் மகன்கள் எல்லாரும் எதிரில நிக்கிறாங்க, உங்களுடைய புத்திசாலித்தனமான சீடரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க, அந்த மாதிரி அந்த இடத்துல வியூகம் பண்ணிருக்கிறாங்க. இந்த பாயிண்ட் அந்த இடத்துல சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துரியோதனோட ஒரு டிப்ளமசி. ஓகேவா? அவங்களோட ஒரு என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா ஒரு அரசியல் சூழ்ச்சின்னு வச்சுக்கலாம். இந்த பாயிண்ட சொல்லிட்டு நீ அப்படின்னா நீங்க எப்படி நடந்துக்கணும், நீங்க எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல என்ன பண்றாங்க துரியோதனன் இந்த பாயிண்ட் அந்த இடத்துல கொடுக்குறாங்க. 1.19 மாதாஜி. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. Sorry माताजी, I was on mute. सकोशोदात्तराष्ट्राणां
हृदयानि व्यदारयात् नभश्च पृथ्वीं चैव दुमुलोऽप्यनुनादयन्. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. ஓகேவா? இவங்க என்ன பண்றாங்க? துரியோதனன் போய் துரோணாச்சாரியர்கிட்ட சொல்லுவாங்க, அதே மாதிரி பீஷ்மர்ட்ட சொல்லுவாங்க, ஒரு பெரியவங்களா பார்த்து சொல்லிட்டே போவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் என்ன வந்துடக்கூடாது, ஆப்போசிட் சைட்ல இருக்கக்கூடிய பாண்டவர்கள் மேல கருணை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க எல்லாரும் இப்ப எனக்காக தலைமையேற்று நீங்க உங்களோட போர் புரிய போறீங்க. ஆப்போசிட்ல நிக்கிறது எல்லாம் உங்களுடைய சீடர்கள், உங்களுடைய பேரன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வராதபடிக்கு எனக்கு நீங்க சப்போர்ட்டிவா என்ன நீங்க ஜெயிக்க வைக்கிற மாதிரி உங்களோட போரை நீங்க அந்த உங்களோட செயல்பாடுகளை நீங்க காட்டணும் அப்படின்னு இன்ஸ்டிட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகேவா? சோ இது வந்து எல்லாருக்கும் புரியும். எல்லாருக்குமே என்ன ஆக ஆரம்பிக்குது, இந்த துரியோதனோட இந்த சூழ்ச்சி புரியுது. இங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள், துரோணாச்சாரியர் இருக்கட்டும், கிருபாச்சாரியர் இருக்கட்டும், பீஷ்மரா இருக்கட்டும், எல்லாருக்குமே இவனுடைய இந்த சூழ்ச்சி புரியறதுனால பீஷ்மர் என்ன செய்யறாங்க, தன்னுடைய அவனுக்கு வந்து வாய் மூலமா ரிப்ளை கொடுக்கறதுக்கு பதிலா தன்னுடைய சங்க எடுத்து நாதத்தை எழுப்புறாங்க. ஓகேவா? கௌரவர்கள் சைட்ல இருந்து சங்கநாதம் எழும்பணும்னே அதுதான் என்ன அப்படின்னா போர் ஆரம்பிக்கிறதுக்கான சைன் அதுதான். சோ கௌரவர்கள் சைட்ல இருந்து அந்த சங்கநாதம் ஒழிச்சோன்னு பாண்டவர்கள் சைட்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா தன்னோட சங்கநாதங்களை ஒழிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ணர் எடுத்து தன்னோட பாஞ்சஜன்யம் அவங்களோட சங்க எடுத்து அவங்க அதை சவுண்ட் பண்றாங்க. அடுத்து இதே மாதிரி ஒருத்தவங்களை பாண்டவர்கள் ஒருத்தவங்களும் என்ன செய்யறாங்க, தன்னுடைய சங்கெல்லாம் எடுத்து ஒருத்தவங்களை ஊத ஆரம்பிக்கிறாங்க. அந்த சவுண்ட கேட்டவுடனே திருதராஷ்டிர சைட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் துரியோதனாதிகள் 100 பேருக்கு என்ன ஆகுதான், மனசு இதயம் எல்லாம் உடைஞ்சு சுக்கு நூறா உடைஞ்சு போற மாதிரி ஒரு பயம் ஏற்படுது. அவங்கள்ட்ட இருந்து அந்த சங்கநாதத்துக்கு இவங்கள்ட்ட எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. பட் பாண்டவர்கள் சங்கநாதம் கொடுத்த உடனே இவங்க எல்லாருக்குமே ஒரு பயம்ங்கிறது அந்த இடத்துல ஏற்பட்டு போயிடுது. அந்த பயம் எதனால வருது அப்படின்னா நிறைய விதமான காரணங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த இடத்துல அர்ஜுனன் சைடு உள்ள அந்த பாண்டவர்கள் சேனை ஜெயிக்க போறதுக்கான ரீசன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல ஆட் அப் ஆயிருக்குது. ஒண்ணு தர்மக்ஷேத்திரம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குருக்ஷேத்திரம்ங்கிறது வந்து தேவர்கள்லாம் வந்து பூஜித்த தலம்னு சொல்லியாச்சு. நிறைய பேரோட போர்களை கண்ட அந்த போர்க்களம் அது. அங்க எதுதான் ஜெயிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த படை வெல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது நீதியின் சார்புல இருக்குதோ, எது தர்மத்தின் வழி நின்று போரிடுதோ அந்த படைதான் வெல்லும். அந்த ஒரு விஷயம் அங்க நடந்திருக்குங்கிறதுனால தர்மக்ஷேத்திரம் அப்படிங்கிற அந்த கஷேத்திரத்தை நடக்கிறதுனால நிச்சயமா பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு. அடுத்து தெய்வீக தேர். இவங்க யூஸ் பண்ற அந்த தேருங்கிறது என்ன அப்படின்னா அக்னி பகவான் கொடுத்த தேர். இது வந்து மூவுலகத்துல எந்த டைரக்ஷன்ல நின்னுட்டு கூட போர் புரியலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் உள்ள அந்த தேர் வந்து அக்னி பகவான் அர்ஜுனனுக்கு பரிசளிச்சிருப்பாங்க. அந்த தேர்ல நின்று அர்ஜுனன் சண்டையிட போறாங்க. அப்புறம் சங்கநாதம். ஒருத்தவங்களும் ஊதுற சங்குங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பின்னாடி இதை லிஸ்ட் அவுட் பண்றோம் நாங்க. அந்த பாஞ்சஜன்யம் அப்படிங்கிறது பகவானோட சங்கு. ஓகேவா? அடுத்தது அர்ஜுனன் வந்து தேவதத்தம் அப்படிங்கிற சங்கு எடுத்து அவங்க ஊதுவாங்க. யுதிஷ்டர் வந்து அனந்த விஜயம் அப்படிங்கிற சங்கு எடுத்து அவங்க தன்னோட சங்கு வந்து சவுண்ட் பண்ணுவாங்க. பீமனோட சங்கு வந்து பவுண்டரம் அப்படிங்கிற சங்கு. ஓகேவா? இது எல்லாமே என்ன அப்படின்னா தெய்வீக சங்குகள். அதனால அதுல இருந்து தெய்வீக சங்கநாதங்கள் ஒலிக்கும். நகுலன் சகாதேவன் வந்து மணிபுஷ்பகம் மணிபூரகம் அப்புறம் சுகோஷம் அப்படின்னு 2 சங்குகள். ஓகேவா? இந்த மாதிரி இவங்களோட சங்குகள் எல்லாமே என்ன அப்படின்னா தெய்வீக நாதத்தை ஒலிக்குது. இந்த ஒலியை தாங்க முடியாம ஆப்போசிட் சைட்ல இருக்கிற அவங்களோட மனசெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பயத்தினால சுக்கு நூறா வெடிச்சு போகுது. அடுத்தது அவன் வச்சுட்டு இருக்கக்கூடிய காண்டிபம். காண்டிபம் யாரு கொடுத்தது அப்படின்னா பகவானால கொடுக்கப்பட்டது. அதை வச்சு போர் புரிஞ்சா நிச்சயமா உங்களுக்கு தோல்விங்கிறது ஏற்பட போறது இல்ல. அப்புறம் பகவான் இருக்கிற இடத்துல வேற யாரு இருப்பா அப்படின்னா லக்ஷ்மி காடஸ் இருப்பாங்க. பகவானோட திருமார்புலே ஒழியக்கூடிய லக்ஷ்மி அவங்க இருப்பாங்க. ஃபார்ச்சூன் காடஸ் அவங்க. பாக்கியலட்சுமி இருக்கிறதும் ஒரு ரீசன். இன்னொன்னு பகவானே இருக்காங்க, ஸ்வயம் அவங்களே இருக்கிறாங்க, ரிஷிகேஷன். ஓகேவா? புலன்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தின பகவான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் தேர் கொடியில பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துல தோல்விங்கிறதே கிடையாது. சோ எல்லா விதமான பாசிட்டிவ் சயின்ஸும் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் சைடு தான் இருக்குது. சோ இதெல்லாமே ஒரு ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு கூடிய விஷயங்கள். ஓகேவா? அப்புறம் தீர்த்த ஜீவிதான்னு சொல்லுவாங்க. அதாவது எதுக்காகவும் தன்னுடைய உயிரை தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு உள்ள சேனை வீரர்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு கேள்வியும் இல்லாம கேக்குறியா கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய சேனை வீரர்கள், தன்னோட உயிரை கூட கொடுக்கக்கூடிய அந்த சேனை வீரர்கள் வச்சிட்டு இருக்கிறாங்க. சோ இவ்வளவு ரீசன்ஸ் இருக்குது நிச்சயமா பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கான விஷயங்கள். இது எல்லாமே இருந்தாலும் கூட அர்ஜுனனுக்கு என்ன வந்துருது அப்படின்னு பாத்தீங்கன்னா கவலைகள் வந்துருது. என்ன கவலை அப்படின்னா இரக்கம் ஃபர்ஸ்ட், அடுத்தது இன்பமின்மை, அடுத்தது பாவச் செயல், அடுத்தது குடும்ப பாரம்பரியம். இந்த 4 விஷயங்கள் வந்ததுனால 5th ஒரு ரீசன் ஒண்ணு ஆட் ஆகுது. என்ன அப்படின்னா இருமனம். நம்ம போரிடலாமா வேண்டாமா? ஓகேவா? இந்த 5 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்குது. மொத்தம் இதுல 46 ஸ்லோகங்கள்.
டைம் இல்லை அப்படிங்கிற காரணத்துல ரொம்ப சுருக்கி தான் கொடுத்துருக்கிறோம். ஒன்லி ரீசன்ஸ் மட்டும் தான் இதுல நம்ம கொடுக்கப்பட்டிருக்குது. சோ ஃபர்ஸ்ட் இப்ப இரக்கம் என்ன ரீசன்? ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னா, நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் உட்கார்ந்ததுக்கான ரீசன் முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரக்கம். அந்த இரக்கம் எதனால வருது அப்படின்னா, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நம்மளோடய ஒன்னா சேர்ந்து படிச்சவங்க, நம்மள தூக்கி வளர்த்தவங்க, இவங்க எல்லாருக்கும் நடுவுல நம்ம சண்டையிட்டு இவங்க எல்லாரையும் நம்ம கொலை பண்ண போறோமா? இது வந்து நமக்கு வந்து இது ஒரு பாவச் செயலை கொடுக்கும். என்ன, யாரையும் ஒரு உயிரை கொல்றதுங்கிறது பாவங்கிறது நம்ம படிச்சுட்டே வந்திருப்போம்ல அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொன்னு, நம்மளோட சொந்தங்கள் எல்லாரையும் கொன்னுட்டு நமக்கு என்ன இன்பமா கிடைக்க போகுது? சோ இது இன்பம் இல்ல. அப்புறம் வீட்டுல இருக்கிற மூத்தோர்கள் எல்லாமே இறந்துட்டாங்க, அப்புறம் வீட்டுல இருக்கிற ஆண் பிள்ளைகள் எல்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னா குடும்பம்ங்கிறது நலிவடைந்து போயிடும், குடும்ப பாரம்பரியங்கிறது கெட்டு போயிடும் அப்படின்னு இந்த 4 விதமான ரீசன்ஸ் கொடுத்துட்டு, என்னால சண்டை போட முடியாது, நான் இப்ப சண்டை போட்டு என்ன பண்ண போறேன், இதுக்கு நான் என்ன பண்றேன், காட்டுக்கு துறவரம் மேற்கொண்டு போயிடுறேன் அல்லது பிச்சை எடுக்க போயிடுறேன் அப்படின்னு அர்ஜுனன் என்ன சொல்றாங்க, இருமனத்துல உட்காந்துறாங்க ஃபைனலா. ஓகேவா? இரக்கம். மத்தஜி 1.28. எஸ் மாதாஜி. अर्जुन उवाच दृष्ट्वेमं सवजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सिदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. हरे कृष्ण माताजी. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றாங்க, இரக்கத்தின் காரணமா, இரக்கம் வெளியிட்டனால இந்த மாதிரி எதிரில் இருக்கிறவங்க எல்லாருமே யாரு, என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், இவங்க எல்லாரோடையுமே நம்ம சண்டை போட போறோம் அப்படிங்கறத நினைச்சு என்னுடைய உடல் அங்கங்கள் நடுங்குகின்றன. பயத்தினால நடுங்கல, இரக்கத்தின் வெளியிட்டால். ஓகேவா? ஏன்னா அவங்க மாபெரும் வீரர், அவங்களுக்கு என்ன வருது, அந்த பயம் வருது. அந்த பயம் எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாரையும் நம்ம கொலை பண்ணிட்டு நமக்கு ஒரு பாவ செயல் தானே அது, இது மூலமா நம்ம இன்பத்தை அனுபவிக்க போறோம் அப்படிங்கிற எண்ணம் வெளியிட்டினால அவங்களுக்கு என்ன ஆகுது, உடல் அங்கங்கள் நடுங்குது, வாய் உளறுகிறது, அப்புறம் அவங்களுக்கு தேகமே எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க, கை நடுங்குது, இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் அவங்க கொடுத்துட்டே போவாங்க. மத்தஜி இன்பமின்மை. எஸ் மாதாஜி. न स श्रेयो न उष्यामि हत्वा स्वजनम् आहवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. हरे कृष्ण माताजी. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. இத சொல்றாங்க, இன்பம் இங்க கிடைக்க போறது இல்லை. ஏன்னா நான் கொலை பண்ண போறது யாரு அப்படின்னா, என்னோட கூட ஒன்னா வேலை பார்த்தவங்க, என்னுடைய கூடயே இருந்தவங்க, என் கூடயே பிறந்து வளர்ந்தவங்க, என்னுடைய தாத்தா, இந்த மாதிரி இருக்கவங்களை நான் வந்து கில் பண்றது மூலமா எனக்கு நன்மை என்ன வரப்போகுது, இதில் பெறக்கூடிய வெற்றி, ராஜ்யம், இந்த இன்பம் எதுவுமே நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாங்க. ஓகேவா? இதனால கிடைக்கக்கூடியது நிச்சயமா இன்பமா இருக்க முடியாது அப்படின்னு அர்ஜுனன் வந்து தீர்மானமா நினைக்கிறதுனால, இது இந்த இந்த இன்பம் எனக்கு வேண்டாம், இந்த சண்டையில நான் கலந்துக்க போறது இல்லை அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட, பகவான் கிட்ட சொல்றாங்க. மத்தஜி 1.36. எஸ் மாதாஜி. பாபம் ஏவாஸ்ரயே தஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான்னார்ஹ வயம் ஹந்தும் தாதராஷ்ட்ரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஸ்யாம மாதவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். ஏன்னா இவங்க எல்லாரும் அநீதியின் வழியில நிக்கிறதுனால அவங்க பண்றது பூரா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதர்மமான செயல்கள். அவங்களை கொன்றதுனால நமக்கு என்ன வரும், பாவம் தான் வரும். அதனால திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நம்ம எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? பாவம் தான் வந்து சேரும். இதுல நமக்கு லாபம் எதுவும் கிடையாது. உறவினர்கள் எல்லாம் கொலை பண்ணக்கூடிய அந்த நஷ்டம் தான் நமக்கு வரும், மகிழ்ச்சிங்கிறது கிடையாது அப்படின்னு மறுபடியும் என்ன பண்றாங்க, பகவான் கிட்ட அவங்க இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் சண்டை போடாததுக்கான காரணங்கள் ஒரு காரணமா வைக்கிறாங்க. இரக்கத்தின் வெளியிட்டனால அவங்களுக்கு என்ன அப்படின்னா இன்பம் கிடையாது, இது ஒரு பாவச் செயல் அப்படின்னு மறுபடியும் சொல்றாங்க. இப்ப அடுத்தது குடும்ப பாரம்பரியம் நசிந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. யதி மாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயः தாதராஷ்ட்ராரணே ஹன்யூஸ் தன்மேஷே மதரம் பவேத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆயுதமின்றியும் எதிர்த்து போராடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து போர் பண்ணல, நான் வந்து கம்ப்ளீட்டா வந்து நான் போர் செய்யறேன் அப்படிங்கிற எண்ணத்தையே நான் விட்டுறேன். ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் போர் புரியணும்னு வருவாங்களே, அப்பயாவது நீ எடுத்து சண்டை போடணும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் வந்ததுன்னா அவங்க என்ன கொன்னா கொள்ளட்டும். அது மூலமா அவங்க என்ன வந்து கொலை பண்றது மூலமா
நான் இறந்தனாலும் கூட எனக்கு அது அதிக நன்மையை கொடுக்கும். ஏன் அப்படின்னா நான் அவங்கள கொலை பண்ணல, நான் அந்த ஒரு பாவ செயலை நான் செய்யல அப்படிங்கிற ஒரு திருப்தி தனக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறாங்க. हरे कृष्ण माताजी। संजय उवाच एवम् उक्त्वार्जुन संख्ये रथोपस्थ उभाविशत् विसृज्य सशरं चापं शोकसंविघ्नमानसः। हरे कृष्ण माताजी। சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. கம்ப்ளீட்டா அவங்க கவலையில ஆழ்ந்துடுறாங்க. அதனால அவங்க நிராயுதபாணியா இருக்கக்கூடிய என்ன திருதராஷ்டிரன் மகன்கள் கொன்னாலும் கூட எனக்கு அதுல நன்மைதான் பயக்கும். ஏன் அப்படின்னா நான் சண்டை போடாம நான் என்ன பண்ண போறேன், நான் இந்த போர்க்களத்தை விட்டுட்டே நான் சன்னியாசம் போறேன், அல்லது நான் பிச்சை எடுக்க நான் போறேன். ஏன்னா இதை பண்றது மூலமா இந்த 4 ரீசன்ஸ் கொடுத்தாச்சு. எனக்கு ரொம்ப இரக்கம் மேலிட்டனால அவங்க எல்லாரையும் கொலை பண்றதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. இன்னொன்னு இதனால எனக்கு இன்பம் வரப்போறது இல்ல. அடுத்தது குடும்ப பாரம்பரியம் அப்படிங்கிறது நசிந்து போயிட போகுது. அப்புறம் என்ன இன்னொன்னு பாவச்செயல், அவங்களை கொலை பண்றதுனால எனக்கு பாவம் தான் சேரும் அப்படின்னு அவங்க சொல்றதுனால இது எல்லாத்தையும் தொகுத்து என்ன பண்ணிடுறாங்க, சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்றாங்க. கம்ப்ளீட்டா தன்னோட கவலைகள் எல்லாத்தையும் பகவான் கிட்ட சொல்லிட்டு தன்னுடைய பவன் டேரோவை கீழே போட்டுட்டு சாரியட்ல உட்காந்துடுறான் அர்ஜுனன் அப்படிங்கிற விஷயத்த, கம்ப்ளீட்டா சோகத்துல அவங்க ஆழ்ந்திருக்காங்கிற விஷயத்த சஞ்சயன் திருதராஷ்டிரன்ட்ட சொல்றாங்க. ஓகேவா. போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் தான் சாப்டர் 1. இதோட நிகழ்வுகள் தான் என்ன அப்படிங்கறத பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகால திருதராஷ்டிரர் கேக்குறாங்க, அதுக்கு சஞ்சயன் கொடுக்குற பதில்கள், அங்க என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு சஞ்சயன் இந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. சேனைக்கு நடுவுல கொண்டு ரதத்தை ஸ்தாபனம் பண்ணதுல இருந்து கான்வர்சேஷன் என்னங்கறத ஒண்ணு பார்த்துட்டு துரியோதனன் யார் யார்கிட்ட எல்லாம் போய் பேசினாங்க, அப்புறம் இவங்க பகவான்கிட்ட அர்ஜுனன் என்ன பண்ண சொன்னாங்க, தேரை கொண்டு நடுவுல ஸ்தாபனம் பண்ண சொல்லிட்டு அவங்க யாரெல்லாம் பார்த்துட்டு அவங்க அந்த கவலையின் மேலிட்டால அவங்க தன்னுடைய செயல்களை எப்படி அவங்க மாத்தி அமைச்சுக்கிட்டாங்க, இது எல்லாத்தையுமே சஞ்சயன் திருதராஷ்டிரன்னு சொல்றாங்க. இதுதான் என்ன அப்படின்னா போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரோட சாராம்சம் இது. ஓகேவா. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்தோட ஃபைனல் அந்த டெய்லெண்ட்ல வரக்கூடிய கதை இது. இதுல பகவத்கீதை இதுல இல்ல. எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப அர்ஜுனன் அந்த 5 கவலைகள் சொல்லிட்டாங்கல்ல, 4 தான் முக்கியமான ரீசன்ஸ். நான் போரிட மாட்டேன்னு சொன்னது இந்த 4 ரீசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால 5th ரீசன் என்ன அப்படின்னா இருமனம், டூயல் மைண்ட் வந்துருது. சண்டை போடுறதா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துருது அவங்களுக்கு. சரியா. இந்த 5 ரீசனுக்கும் அவங்க ஆன்சர் பண்ணிட்டு இதனால நீ எழுந்து போரிடுறது மூலமா உனக்கு என்ன கிடையாது, பாவச் செயல் வராது, உனக்கு இன்பம் கிடைக்கும், குடும்ப பாரம்பரியம்னு நசிந்து போகாது, இந்த மாதிரி இருமனத்தோட நீ இருக்கிறது தான் உனக்கு பாவத்தை கொண்டு சேர்க்கும் அப்படின்னு இவங்க சொன்ன ஒரு கவலைக்கும் ஒரு ரீசனுக்கும் பகவான் என்ன சொல்லுவாங்க செகண்ட் சாப்டர்ல பதில் கொடுப்பாங்க. ஓகேவா. அதுல இருந்துதான் என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னா பகவத்கீதை நமக்கு அந்த செகண்ட் சாப்டர்ல என்ன கிடைக்க ஆரம்பிக்கும். இது மகாபாரத்தோட டெய்ல் அண்ட் ஸ்டோரி இது. ஓகேவா. இந்த இடத்துல பகவான் ஆரம்பிக்கிறாங்க அவங்களோட பகவத்கீதை, அவங்களோட உபதேசத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதுல அவங்க சொல்ல போறதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு தரப்பட்ட பல்வேறு விதமான ஞானங்கள் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா. இன்னைக்கு செஷன் இதோட எண்ட் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்ப தருபிஷ கிருப சிந்துபே வச்ச பதிதானாம் பாவனியேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாதா की जय, अनंत कोटि वैष्णव की जय. हरे कृष्णा. माताजी हरे कृष्णा. रिकॉर्डिंग स्टॉप பண்ணிடலாம். Yes. Thank you माताजी.